Hare Krishna. எல்லாரையும் L1 வகுப்பு. L1 is what? Bhagavad Gita, to learn Bhagavad Gita in 18 days. 18 நாட்கள்ல நம்ம வந்து பகவத் கீதா எப்படி புரிஞ்சுக்கிறோம், அது எப்படின்னு இல்லை, அது அவ்வளவுதான் புரிஞ்சுக்க முடியும். ஒரு ஜஸ்ட் ஃபியூ சூப்பர்ஃபிஷியலா கொஞ்சம் வந்து பகவத் கீதா புரிஞ்சுக்கலாம். ஸோ அந்த கிளாஸ்க்கு தான் எல்லாரும் வந்திருக்கு. அண்ட் there are many people who are repeaters. அப்போ இன்னும் நல்லா புரியும் உங்களுக்கு. You should keep repeating. வந்து நம்ம இதெல்லாம் எங்கேருந்து படிக்கிறோம்? இஸ்கான் மங்களூர்ல இருந்து படிக்கிறோம். அந்த கோயிலுக்கு தான் இப்போ வந்திருக்கோம் வர்ச்சுவலி. ஸோ நம்ம வந்து பகவானை நல்லா சேவிச்சுக்கலாம். எல்லாம் நம்ம படிக்கிறது வந்து எல்லாமே நமக்கு வந்து புரிஞ்சு எல்லா ஸ்லோகம் இல்லை, நமக்கு படிக்க வர்றது மாத்திரம் இல்லை, அதோட அர்த்தமும் புரியணும். அந்த அர்த்தம் புரிஞ்சது மாத்திரம் இல்லை, அதை வந்து நம்ம லைஃப்லயும் எடுத்துக்கணும். ஸோ திஸ் இஸ் வாட் இஸ் டாட். அப்ப நம்ம வந்து இப்போ கொஞ்சம் கஷ்டம் தான் இருந்தாலும் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு வந்து நம்ம பண்ணி we should improve ourselves பெட்டர். என்னது இங்கேருந்து இந்த உலகத்துல இருந்து வெளி எங்க போனோம், நம்ம திரும்பி இந்த சுழற்சியில வர வேண்டாம். அதுதான் நம்மளோட மெயின் மோட்டிவ் இஸ் நாட் டு கெட் ரிப்பீட்டட் ரீபர்த். திரும்பி இங்கேயே எடுத்துட்டு ஏதோ ஒரு உருவம் எடுத்துட்டு இங்க வர வேண்டாம். எங்க போனோம்? பகவான் உலகத்துக்கு போனோம். அதுக்குள்ள வழியெல்லாம் தான் பகவான் சொல்லியிருக்கார். லெட் அஸ் ட்ரை அவர் பெஸ்ட் டு லேர்ன். ஒரே வாட்டி நான் ஹரே கிருஷ்ண மாமந்திரம் சொல்றேன். நீங்களாம் கொஞ்சம் நீங்க ஆக்சுவலி 6 மணிக்கு வந்துட்டு, ஆனா எல்லாருமே 18 டைம்ஸ் சொல்லலாம். இந்த மகாமந்திரம் எல்லாம் சொல்றது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸ்டார்ட் a class and you should எப்பவுமே நம்ம வந்து மகாமந்திரம் சொல்லணும். அண்ட் கிளாஸ் ஸ்டார்ட் ஆகும்போது அந்த மகாமந்திரம் that will just ஒரு வார்ம் அப் ஒரு ஃபீலிங் வரும். எல்லா ஒரு எக்ஸசைஸ் ஒரு வார்ம் அப் சொல்லுவா இல்லையா, அது then you get into the mood of it. அது போல நம்ம வந்து ஹரே கிருஷ்ண மகாமந்திரம் ஒரு 18 டைம்ஸ் பண்ணிடலாமா? ஸோ நான் கவுண்ட் பண்ணிக்கிறேன். ஆக்சுவலி 108 டைம்ஸ் பண்ணணும். ஜஸ்ட் ஒரு 18 என் வாயில வந்தது அதனால சொன்னேன். ஒரு 11 டைம்ஸ் பண்ணலாம், 18 or 25, 54, there's no count. 108 ஒரு மாலையில 108 பீட்ஸ் இருக்கு. ஸோ வாட் வி சே இஸ் 108 நம்ம பண்ணணும் ஒரு மாலை. அப்படி நாங்க வந்து we have count. எவ்வளவு பண்றோம், இது என்ன பகவானுக்கு என்ன கவுண்ட் பண்ணி நம்ம ஜபம் பண்றோம் அப்படின்னா, கவுண்ட் பண்ணி இவ்வளவுதான் பண்ணணும் அது இல்ல. இவ்வளவுதான் பண்ணிருக்கோம், இவ்வளவு பகவான் கொடுத்திருக்காரே, அதனால இவ்வளவுதான் பண்ணிருக்கேன், இன்னும் நிறைய பண்ணணும், அந்த மோட்டிவ்ல தான் பண்றோமே தவிர கவுண்ட் பண்ணி இவ்வளவு பண்ணா போறோம் பகவானுக்கு ஆச்சு இன்னத்து கோட்டா ஒவ்வொரு அந்த மாதிரி எல்லாம் கிடையாது. ஸோ வி ஷுட் கீப் சாண்டிங். இப்போ நான் வந்து 18 டைம்ஸ்னால கையாலேயே நான் வந்து கவுண்ட் பண்றேன். நீங்க வந்து என் கூடயே பண்ணுங்க. நீங்க கவுண்ட் பண்ணலைனாலும் பண்ண வேண்டாம். ஜஸ்ட் கான்சென்ட்ரேட் ஆன் த லார்ட் அண்ட் நல்லா கான்சென்ட்ரேஷனோட ஹரே கிருஷ்ண மந்திரம் சொல்லணும். அதுக்கு முன்னாடி நான் பஞ்சதத்துவ மந்திரம் சொல்லிடுறேன். அப்புறம் அது உங்களுக்கு யாருக்கு தெரியாதோ ஜஸ்ட் கீப் லிஸ்னிங். அப்புறம் வந்து ஹரே கிருஷ்ண மந்திரம் சொல்லணும். जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधरा श्रीवासादि गौर भक्त वृंदा. हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे. ஸ்லோலி நம்ம வந்து 108 பண்ணறதுக்கு பார்க்கலாம். அண்ட் நீங்க வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுங்க. யூ டேக் த லீட். யாரோ ஒருத்தர் இன்னைக்கு ஒரு நாளைக்கு வனிதா மாதாஜி எடுத்தாங்கன்னா, இன்னொரு நாளைக்கு மாலிகம் பிரபுஜி, அடுத்த நாளைக்கு சவுந்தரராஜன் பிரபுஜி எடுங்க. நாங்க எல்லாருமே வந்து சொல்லிட்டு இருக்கோம், அவங்க கூட நாங்க சொல்லுவோம். ஏன் அது அப்படிதான் ஒரு நமக்கு வந்து ஒரு பிராக்டிஸ் ஆகும். அதுக்கு வேண்டிதான்.
இல்ல வீட்டுல பண்ணலாமே அப்படின்னு தோணும். அப்புறம் இப்போ பண்ணலாம் அப்புறம் பண்ணலாம்னு தோணும். அப்போ கிளாஸ்ல ஒரு மாலை பண்ணிட்டோம்னா யூ ஸ்டார்ட் யுவர் டே நம் ப்ராப்பர் நோட். ஓகே, சரி, இதெல்லாம் நம்ம இஸ்கான் மங்களூர்ல படிக்கிறோம். இஸ்கான் ராதா கோவிந்தாக்கு வந்து நம்ம ப்ரே பண்ணிடலாம். இது நல்ல புத்தி கொடுத்து இதெல்லாம் நல்லா புரியணும். பகவத்கீதால என்ன கொடுத்துப்போ அதெல்லாம் புரியணும். ஓகே, பிரணத்தி யாருக்காவது இப்போ ஸ்டூடெண்ட்ஸ்க்கு புது ஸ்டூடெண்ட்ஸ்க்கு தெரியும்னாக்கா சொல்லலாம், இல்லைனாக்கா நாங்க யாராவது சொல்லலாம். சீனியர் சிட்டிசன், சீனியர் டிவோட்டீஸ் வில் சே. உங்களுக்கு யாருக்கா தெரியும்னா ஹேண்ட் ரைஸ் பண்ணிடுவோம். ஓகே, ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपः कदा मह्यं ददाति स्वपदान्तिकं. वन्देऽहं श्रीगुरो श्रीयुतपदकमलं श्रीगुरुन् वैष्णवांश्च श्रीरूपं साग्रजातं सहगण रघुनाथान्वितं तं सजीवन् साद्वैतं सावधूतं परिजनसहितं कृष्ण चैतन्य देवं श्रीराधा कृष्ण पादान् सहगण ललिता श्री विशाखान्वितांश्च. हे कृष्ण करुणा सिन्धु दीनबन्धो जगत्पते गोपेश गोपिका कान्ता राधा कान्ता नमोस्तुते. तप्त काञ्चन गौरांगी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो ब्रह्मण्य देवाय गो ब्राह्मणहिताय च जगद्हिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः. नमो महावदान्याय कृष्ण प्रेम प्रदायते कृष्णाय कृष्ण चैतन्य नाम्ने गौरत्विषे नमः. गुरवे गौरचन्द्राय राधिकायै तदालये कृष्णाय कृष्ण भक्ताय तद्भक्ताय नमो नमः. नमो ॐ विष्णुपादाय कृष्ण पृष्ठाय भूतले श्रीमते भक्ति वेदांत स्वामिन् इति नामिने. नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशतारिणे. पंचतत्वात्मकं कृष्णं भक्तरूप स्वरूपकं भक्तावतारं भक्ताख्यं नमामि भक्तशक्तिकं. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. That is what is pranati. நீங்க கொஞ்சம் கொஞ்சம் படிச்சீங்கன்னா it is not hard. பை ஹார்ட்டாலாம் சொல்லுங்க, ஜஸ்ட் பார்த்து படிக்கணும். சான்ஸ்கிரிட் தான் இருந்தாலும் தமிழ்ல இருக்கிறதுனா you can give a try. அப்போ ஒரு வாட்டி படிச்சோம்னா கான்ஃபிடன்ஸ் வரும். டே ஸோ எவ்ரிடே நீங்க ஒருத்தர் ஆரம்பிச்சோன்னா இன்னொருத்தச்சோ நானும் படிக்கலாமே அப்படின்னு ஒரு எல்லாருக்கும் ஊக்குவிக்கலாம் நீங்களும். ஹரே கிருஷ்ணா. இப்ப நம்ம வந்து பகவத்கீதை 18 நாட்களில் புரிந்து கொள்ளலாம். அந்த இது கிளாஸ்க்கு தான் வந்திருக்கோம். இன்னைக்கு வந்து அத்தியாயம் 4 எல்லாம் கோர்வையா வரும். அதனால வந்து we should not leave any of the days. ஒரு ஏதோ எமர்ஜென்சி வந்து ஓகே, நோ ப்ராப்ளம், யூ கேன் டேக் லீவ். ஆனா அப்ப ரெக்கார்டிங்ஸ் ஆகுது பாருங்க, சோ தட் யூ வில் நோ. ஏன்னா அது கண்டினியூட்டியா இருக்கும். சில இன்பிட்வீன் வரும். இனிமேதான் ஒரு 7வது சாப்டர் 9வது சாப்டர் கொஞ்சம் ஒரு டெக்னிக்கலா இருக்கும், புரியறது கொஞ்சம் கஷ்டம் தான். நான் புரிஞ்சுட்டுதான் இருக்கேன். இன்னும் நான் ஜஸ்ட் ட்ரைங் டு லேர்ன். இன்னும் இருக்கே. ஐம் நாட் கெட்டிங் த ஃபுல் கன்செப்ட். இன்னும் புரியலையே, இன்னும் படிக்கணும்னு சொல்லிட்டு. ஏன்னா 5 லெவல் வரைக்கும் நாங்க பகவத்கீதாவே தான் படிச்சுட்டு இருக்கோம். 6th லெவல் வரைக்கும் அப்பதான் பாகவதம்னு வந்திருக்கு. அப்புறம்தான் பகவத்கீதை முடிச்சு. அப்ப நம்ம வந்து எவ்வளவு படிக்கிறதுக்கு இருக்கு. பகவத்கீதை இப்ப படிக்கிறோம், அது இல்ல. உள்ள போனா அவ்வளவு மீனிங் நமக்கு கிடைக்கும். சோ லெட் அஸ் ட்ரை அவர் பெஸ்ட் டு லேர்ன். எவ்வளவு முடியுமோ அவ்வளவு வந்து நம்ம அட்டென்ட் பண்ணலாம். ஓகே, இதோட என்ன டைட்டில்? ஞான யோகா, திவ்யமான அறிவு. நேற்றுக்கு 3rd சாப்டர்ல என்ன பார்த்தோம்? கர்மா. எல்லாம் இந்த ஆக்ஷனை பத்தி பார்த்தோம். திவ்யமான இன்னைக்கு இருக்கு, அதை பத்தி கொஞ்சம் ஸ்லைட்ஸ் இருக்கு. அகர்மா, விகர்மா. வெறும் கர்மானா என்ன, அது என்ன கிடைக்கும்? அப்புறம் விகர்மானா என்ன, அப்புறம் அகர்மா.
நம்ம மெயினா என்ன பண்ணணும், அகர்மா தான் பண்ணணும். செயல் என்னது, பலன் இல்லாம உள்ள செயல் தான் பண்ணணும். பகவானை நினைத்து பண்ணும்போது அது புண்ணியம் வராது, பாவம் வராது. நோ பேகேஜ் அட் ஆல், ஃப்ரீயா போயிட்டு இருக்கணும். பகவான் பேகேஜ் இருந்தாதான் அதோட திரும்பி அதோட அனுபவிக்கணும். சோ ஞான யோகா இன்னைக்கு ஞானத்தை வளர்த்துக்கிற அந்த மாதிரி இது ஸ்லோகாஸ், அந்த மீனிங்ல தான் பார்க்க போறோம். திவ்யமான அறிவு, டிரான்சென்டென்டல் நாலேஜ். ஓகே, இதெல்லாம் அவருடைய தெய்வீக அருள் அபைச்சரன் பக்தி வேதாந்த சுவாமி பிரபுபாதா ஸ்தாபகர் ஆச்சாரியா கிருஷ்ண உணர்வுக்கான சர்வதேச சங்கம் போதனைகளின் அடிப்படையில் இஸ்கானோட ஃபவுண்டர் ஆச்சாரியா. அவர் என்னெல்லாம் அவரோட தாட் ப்ராசஸ்ல அவர் என்னெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணி கூட அக்கார்டிங்லி நம்ம அதோட வீடியோல படிக்கும். இப்போ நேற்றுக்கு என்ன பார்த்தோம், ஒரு குயிக் ரீகேப். துரத்தல் அல்லது செயல். பகவான் அர்ஜுனன் சொல்ற, ஏதோ ஒண்ணு சொல்லு, நீ இவ்வளவு சொல்ற, எனக்கு எல்லாம் ரொம்ப கன்ஃபியூஷனா இருக்கு கிருஷ்ணா. நான் என்ன பண்ணணும், உன்னை ஜபம் பண்ணிட்டு இப்படி மெடிடேஷன் பண்ணிட்டு உட்கார்ந்துட்டு இருக்கணுமா, இல்ல நான் வேலை பண்ணுமா, எனக்கு சண்டை போடுன்னு சொல்ற, ஆனா நீ உன்னையும் ஜபம் பண்ணுங்கிற, ப்ரேயர் பண்ணுங்கிற, என்னதான் பண்ணும் ஒண்ணு சொல்லு. இஸ் கன்ஃபியூஸ், இஸ் லைக் நார்மல், நம்மள மாதிரி ஒரு ஆளு. ஒரு என்னது ஒண்ணு தெரியாது பாவம். இஸ் ஜஸ்ட் ட்ரைங் டு லேர்ன் எவ்ரிதிங். அப்புறம் நிஷ்காம கர்மா யோகா இஸ் பெட்டர் தென் ஞான யோகா. ஞானத்தால எல்லாம் படிச்சுக்கலாம். சம் பீப்புள் மே பி வெரி இன்டெலிஜென்ட், கற்பூர புத்தி சொல்லுவா, ஒரு வாட்டி படிச்சா அப்படி கிராஸ் பண்ணிடுவா. சோ அது பெட்டரா அந்த மாதிரி இருக்கிறது. அந்த ஒரு கெப்பாசிட்டி இருக்குன்னா அப்ப யூ கேனாட் கால் தெம் தேர் வெரி இன்டெலிஜென்ட். அவளுக்கு அந்த கெப்பாசிட்டி இருக்கு, பட் அது இல்லை இம்பார்ட்டன்ட். நிஷ்காம கர்ம யோகா என்னது, நமக்கு வேண்டி வேலை பண்ணாம கடவுளுக்கு வேண்டி நம்ம பகவான் என்ன நம்ம பண்றோம், பகவானுக்கு ஒரு அர்ப்பணம். அப்ப என்ன ஆகுன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் when you are working for a company, இந்த கம்பெனில லாஸ் வரும், ப்ராஃபிட் வரும், சிலப்போ சேல்ஸ் ரொம்ப இன்க்ரீஸ் ஆகும். எனக்கு ஜஸ்ட் அது ஒரு கம்பெனியோட எக்ஸாம்பிள் நினைவு. ஆர் வி கன்சர்ன்ட்? நோ, வி ஆர் நாட் கன்சர்ன்ட். நமக்கு மாச சம்பளம் வந்தா போறோம். இப்ப நம்ம எப்படி இருக்கோம், என்னோட வேலையை நான் ஒழுங்கா பாக்குறேன். அதோட என்ன, இப்போ கம்பெனி நன்னா போறதா இல்லையா, நன்னா பண்ணணும்னு சொல்லிட்டு நம்ம வி ஆர் டூயிங் அவர் பெஸ்ட். நம்ம பார்ட் என்ன, இப்ப வி ஆர் இன் அக்கௌண்ட் செக்ஷனா, அக்கௌண்ட் நன்னா பண்ணுவோம். இல்ல ப்ரொடக்ஷன்ல வரும்னா அது நன்னா பண்ணும். இல்ல மார்க்கெட்டிங்கா அவ்வளவு விஷயம் கொடுத்து நம்ம நன்னா பண்ணுவோம், மார்க்கெட்டிங் வேலையும் நன்னா பண்ணுவோம். பட் அவுட்கம் என்னது, ஐயோ கம்பெனி அப்ப சேல்ஸ் இன்னைக்கு நன்னா இருக்குமா, அவளுக்கு எல்லாம் நல்ல போனஸ் எல்லாம் கிடைக்கும், இதெல்லாம் we are not concerned at all. It is company's ஓனரோட இது என்ன ரெஸ்பான்சிபிலிட்டி. அதே போலதான் நம்ம வாழ்க்கையில எப்படி we should do our duty 100%. இது கொடுத்தோம், நமக்கு என்ன கிடைக்கிறதோ அதனால நமக்கு என்ன இம்ப்ரூவ்மெண்ட் இது வருமா, நல்ல ரிசல்ட் வருமா, அதெல்லாம் நம்ம பார்க்க வேண்டாம். we are doing it as our ஒரு டியூட்டி மாதிரி பண்ணோம். அதான் நிஷ்காம கர்மம். நமக்கு வேண்டி இல்லை, ஒரு டியூட்டி மாதிரி பண்ணி முடிச்சுடுறோம். அண்ட் we know நமக்கு இவ்வளவு சம்பளம் வரும் அப்படின்னு. ஒரு எக்ஸாம்பிளுக்கு தான் சொன்னேன். டோன் அதுல ஏதாவது சம் பாயிண்ட்ஸ் வரும், இல்லை அது எப்படி இப்படி இருக்கும் அப்படின்னாக்கா ஒரு தாட் சொன்னேன். ஸோ எனி ஜாப் யூ டூ, இட் இஸ் நாட் யுவர் கம்பெனி, யூ ஆர் ஜஸ்ட் டூயிங். ஒரு வேலை நம்ம வேலை பண்றோம்னு சொல்லிட்டு தான் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். ஆனா நன்னா பண்ணுவோம், நமக்கு என்ன வேலை கொடுத்துருக்கோம் அதை நம்ம மாத்திரம் நன்னா பண்ணிடுவோம். அது போலதான் நம்ம இப்போ இங்க வந்திருக்கோம். லெட் அஸ் டூ அவர் டியூட்டி ப்ராப்பர்லி. இதோட அவுட்கம் என்னது, பகவான் என்ன கொடுப்பேன் அதை நம்ம பண்ண வேண்டாம், பகவானுக்கு வேண்டி நம்ம பண்ணணும். சோ நியத்தம் குரு கர்மா, எப்பவுமே நம்ம நம்மளோட அந்த கர்மாவை நிறுத்தாம பண்ணிட்டே இருக்கும். தென் கர்ம காண்டம் இல்ல, கர்ம காண்டம் அண்ட் கர்ம யோகா. நேற்று மிந்தானத்தெல்லாம் கூட ஐ எக்ஸ்பிளைன். ஐ திங்க் யோகான்னு எப்பவுமே ஒரு யோகான்னு ஆட் ஆயிடுதுன்னா இட் இஸ் ஆல்வேஸ் ரிலேட்டட் டு த லார்ட். கர்ம யோகா அப்படின்னா கர்மான ஆக்ஷன், எனி ஆக்ஷன் ஆஸ் அன் ஆஃபரிங் டு த லார்ட். நம்ம பகவானுக்கு வேண்டி பண்றோம். அப்ப அதோட என்ன ரிசல்ட், அதான் பகவான் கொடுத்துப்பேன். அது we are not concerned. அப்படி கர்ம காண்டால் அப்படி இல்லை, நான் பண்றேன், ஒரு யாகம் பண்றோம், ஒரு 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 என்னது கணபதி ஹோமம், ஒரு எனிதிங் லைக் ஆயுஷம். ஆயுஷம் என்ன பண்றது, ஆயுள் விருத்தியானம், எனக்கு ஒன்றும் வியாதிகள் எல்லாம் வராம நன்னா ஒரு வாழ்க்கை வாழணும்னு சொல்லிட்டு எல்லாம் ஆயுஷம் ஒண்ணு பண்ணலாம். இல்ல இப்போ ஒரு வீடு நன்னா இருக்கும், ஒரு வாஸ்து ஏதோ ஒரு இது பண்ணிட்டா இருப்பாங்க, ஒரு இது பண்ணலாம். சோ தெர் இஸ் இது என்னது பலன் இருக்கு, பலன் நோக்கு செயல் பலன் இருக்குன்னா அதை நம்ம எதிர்பார்த்துன்னு பண்றோம். சோ தட் இஸ் கால்ட் கர்ம காண்டா. ஞான காண்டா நிறைய வரும் அந்த மாதிரி. சோ இதெல்லாம் காண்டான்னு வந்ததுனாக்கா என்ன அர்த்தம், we are expecting something in return. and யோகான்னு எது எப்பவுமே when it is added after that பகவானை நினைத்து பண்ணும். சோ அது பிரவர்த்தித்தம் சக்கரம். இந்த கர்ம காண்டம் மாத்திரம் பண்ணிட்டே இருந்தோம்னாக்கா திரும்பி திரும்பி இந்த உலகத்துல பிறந்து இறந்து பிறந்து இறந்து எந்த பாடி எடுப்போம் தெரியாது, இது மாதிரி ஒரு சக்கரத்தையும் மாட்டிட்டு இருப்போம். அப்படி எடுத்துக்காட்டாக வழி நடத்துங்க. பி அன் எக்ஸாம்பிள், யூ ஷுட் செட் அன் எக்ஸாம்பிள். பி அன் எக்ஸாம்பிள்னா நமக்கு தெரியாது நம்மளோட ஃபாலோவர்ஸ் யார் இருக்காங்க, எப்படி இருக்காங்க, யாரோ நம்மள கவனிச்சுட்டு இருக்கா. ஸோ வாட் வி ஷுட் டு, வி ஷுட் பி ஒரு என்னது ஒரு நல்ல ஒரு மாதிரி, முன்மாதிரி மாதிரி அப்படி இருந்துட்டோம்னாக்கா நம்மளை பார்த்து படிக்கிறவங்க நான் ஒரு நன்னா they will become இதா இருப்பா. அப்புறம் என்னது மிகப்பெரிய எதிரி யாரு, நம்மளோட பெரிய எதிரி நெய்பரோ நம்ம ரிலேட்டிவோ அதெல்லாம் இல்லை. நம்மளுடைய மெயின் எதிரி நம்மளோட ஆசைகள் தான். அது என்ன ஆசை, பௌதிக ஆசை தான்.
பகவான் இடத்துல உள்ள ஆசையெல்லாம் ஒன்றும் வேஸ்டா போகாது. இப்போ பகவத்கீதா படிக்கிறது ஆசையா தான் வந்திருக்காது, என்ன வேஸ்டா போறதா இல்லை, இன்னும் ஆசையை தூண்டிதான் விடுவது. இந்த 18 days கம்ப்ளீட் பண்ணும்போது உங்களுக்கே 18 இல்ல, ஒரு 10th 11th சாப்டர்லாம் வரதுக்குள்ளே உங்களுக்கு ஓஹோ எப்போ லெவல் 2 எப்போ வருது மாதாஜி சொல்லுங்க லிங்க். ஏன்னா அப்படிதான் இது வரைக்கும் நான் வந்து இவ்வளோ 2.5 வருஷமா எடுக்கிறேன். அப்கோர்ஸ் கிட்ஸ்ல இருந்தேன், கிட்ஸுக்கு அவ்வளவா தெரியாது, பட் தே வில் பி ப்ரிப்பேர் டு ஜாயின் நெக்ஸ்ட் மந்த். ஏன்னா எவ்ரி மந்த் நடக்குது, இது வந்து 40th மந்த். திரும்பி நெக்ஸ்ட் மந்த் இப்போ இன்னும் ஒரு இன்னைக்கு இந்த 3rd 4th சாப்டர் இல்லையா, இன்னும் 2 days போட்டுருவா, நெக்ஸ்ட் மந்த் அவர் இது லான்ச் அப்படின்னு போட்டுருவா. ஸோ இட் இஸ் அவர் ப்ராசஸ் ஆஃப் எவ்ரி மந்த் வி கண்டக்ட் இது. புதுசா படிக்கிறவா வந்து இருப்பா, பழசா இருக்கிறாலும் யாரு படிச்சிருக்காளோ அவ திரும்பி வந்து அப்ளை பண்ணுவான். எல்லாம் ஹாமிங் கீப் ரீடிங் இதை படிச்சுட்டே இருக்கலாம், அவ்வளவு வந்து இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். அப்படி பகவானுடைய இடத்துல பகவானோட ஸ்கிரிப்சர்ஸ் படிக்கிறதுலையோ, பகவானுக்கு சேவை புரியறதுலையோ, ஒரு நைவேத்தியம் பண்றதுலயோ திருப்தி ஆகாது. இன்னும் பண்ணலாம் கோயில் போயிட்டு ஒரு நாளைக்கு கோயில் பண்ண அப்பா போறீங்க, அடுத்த வருஷம் போலான்னு இருப்போம்மா. திரும்பி எப்பெல்லாம் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும், பெரிய பெரிய கோயில திருப்பதி யாரோ சொல்றா டிக்கெட் இருக்கு வரையா அப்படின்னா கிடுகிடுன்னு போயிடுவோம் நம்ம. So we are longing to see the Lord and நம்ம அந்த மாதிரி. பட் other than பகவான், anything other than பகவான் is all மாயை. இங்க வந்து மாயையில சிக்க வைக்கும். அது ஃபர்ஸ்ட் நம்ம புரிஞ்சுக்கணும். பகவத்கீதா ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எல்லாம் வந்து நல்லா புரிஞ்சிருக்கும், இது எங்கேயோ நம்மள இழுத்துன்னு போறது, we will be away from the Lord. திரும்பி நம்ம வேற இதுக்கு போயிடும், திரும்பி முன்னாடி வருவோம், திரும்பி பின்னாடி போவோம். அப்ப அதெல்லாம் கொஞ்சம் ஒரு டிஸ்டன்ஸ்ல வைக்கலாம். இப்போ ஃபேமிலியில இருக்கோம்னா டெஃபினெட்லி we have to be part of that. ஆனா ஆசை வந்து குறைச்சு விடலாம். அவ கூப்பிடுறா போறோம் வரோம் ஓகே, பட் நமக்கு அது ஆர்வம் இருக்கா இல்லை, எனக்கு ஐ எம் நாட் கூட்டின்னு போலனாலும் பரவாயில்ல, அந்த மாதிரி இருக்கணும். அதுதான் வந்து ஸ்டார்ட், நம்மளோட ஆசைகள், பௌதிக ஆசைகள் தான் ஸ்டார்ட் ஆஃப் அவர் டிட்டீரியரேஷன். இப்போ அது வந்து நம்ம அவாய்ட் பண்ணணும். அது நேற்று பார்த்தோம். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்? ஹாப்பி பர்த்டே ஆஃப் பகவத்கீதா. குழந்தைகளுக்கு அப்படிதான் சொல்லுவேன், அது மாதிரி சொன்னேன். கிருஷ்ணரை பற்றி ஆழ்நிலை அறிவு, பகவானை பத்தி நம்ம படிக்கப்படும். ஏவம் பரம்பரா பிராப்தம். அவர் வந்து பகவத்கீதா சொன்னார், யாருக்கு சொன்னார், எப்படி சொன்னார், அதுக்கப்புறம் யாருக்கு சொன்னார், அந்த சீடர் வந்து ஒரு குருவாயிட்டு யாருக்கு சொன்னார், அந்த ஒரு பரம்பரா சிஸ்டம் நம்ம இன்னைக்கு பார்க்கிறோம். எஸ்பெஷலி இந்த இஸ்கான் வாட் வி ஆர் ஃபாலோயிங், வாட் ஆர் த அதர் பிலாசபி, இது பரம்பரா சிஸ்டம் எல்லாம் கொஞ்சம் ஒரு 2-3 ஸ்லைட்ஸா பார்க்கிறோம். அப்புறம் வந்து 11 to 15 ஏ யதாமாம் பிரபத்யந்தி. கிருஷ்ணர் அனைத்து பாதைகளின் குறிக்கோளாகவும் வர்ணாசிரம அமைப்பை உருவாக்கியதாகவும் இருக்கிறார். ஏ யதாமாம் பிரபத்யந்தே என்னது வர்ணாசிரமம் கிரியேட் பண்ணிருக்கார், பட் அதோட இது சம் ஐ ஃபர்காட் த மீனிங் ஆஃப் திஸ். ஏ யதாமாம் பிரபத்யந்தே தாம்ஸ்தைவ பஜாமி. தாம்சத்தைவ பஜாமியகம், அந்த வேர்டு வந்தோடனே புரிஞ்சு கொடுத்தேன். பகவானை நம்ம எப்படி எல்லாம் வழிபடுறோம். ஏன்னா நிறைய விதங்கள் இருக்கு. சில பேர்ல நிறைய கோயில் போவா, டெய்லி கோயில் போவா. சில பேர் நிறைய என்னது பஜனா பாடுவா நிறைய. அப்புறம் சில பேர் வந்து ஸ்லோகமா படிப்பா. ஒருத்தர் ஒரு வே ஆஃப் இது இருக்கு. The way we show devotion, accordingly he gives back. பகவான் வந்து யாருக்கும் பார்ஷாலிட்டி பண்றது கிடையாது. ஒருத்த மாத்திரம் நன்னா இருக்கானா அவங்களோட பூர ஜென்ம நல்ல சுக்கிரத்து இருக்கும், அதனால இருக்கான் ஓகே. பட் நம்ம எப்படி டிவோஷன் காட்டுறோமோ அது போல நமக்கு வந்து இது கிடைக்கும், பலன் கிடைக்கும். பேரளவுக்கு ஏதோ பண்ணினே, ஒரு ஜபம் இவ்வளவுதான் பண்ணி அந்த மாதிரினா அது போல அவர் வந்து கொடுக்கணும். சோ அதுதான் வந்து இந்த ஃபுல் ஸ்லோகா போட்டிருந்தா இமீடியட்டா ஸ்ட்ரைக் ஆயிருக்கும். சோ ஏ தாமாம் பிரபத்யந்தி தாம்ஸ்தைவ பஜாமியம். நீங்க எப்படி என்ன வந்து இது பண்றீங்களோ, டிவோஷன் காட்டுறோம், அக்கார்டிங்லி ஐ வில் கிவ் யூ இது, நான் அருளுகிறேன் அப்படின்னு. அப்புறம் கர்ம யோகா, யோகா என்னது கர்ம யோகா, கர்மனோ எப்பி போதவ்யம். அது உள்ள ஸ்லோகம்ல உள்ள போய் நம்ம பார்க்கலாம். ஜஸ்ட் கர்ம யோகனா என்ன செயல் பண்றோமோ பகவான் நினைத்து செய்யணும். அப்புறம் தியாகம், அது 16ல இருந்து 24 வரைக்கும் இருக்கு. அப்புறம் தியாகங்கள் ஆழ்நிலை அறிவுக்கு வழிவகுக்கும். யாகம் யஜ்யம்லாம் பண்றோம் இல்லையா, அதெல்லாம் ஸ்டெப்பிங் ஸ்டோன் டு ரீச் அந்த ஒரு என்னது ஆன்மீகத்துல பகவானோட டிவோஷன்ல போறதுக்கு தான் அதெல்லாம் நம்மளை ஹெல்ப் பண்ணிட்டே இருக்கும். ஸோ ஞான யஜ்ய பரந்தம், ஞானம் யஜ்யம் இதெல்லாம் வந்து நம்மள இது முன்னுக்கு கொண்டு போயிடும். அப்புறம் ஆழ்நிலை அறிவின் சுருக்கம். ஸோ இது வந்து ஃபைனலி வாட் வி ஆர், இதெல்லாம் படிச்சுட்டு என்ன ஆழ்நிலை அறிவுன்னு டிரான்சென்டென்டல் நேச்சர். இப்போ இந்த 18 நாள் படிச்சப்புறமே உங்களுக்கு தெரியும் எக்ஸாக்ட்லி வாட் இஸ் த மீனிங் ஆஃப் டிரான்சென்டென்டல். ஒரு மாதிரி ஒரு பக்தி வந்துடும். பக்தி தான் என்னது, ஒரு கொஞ்சம் புரிஞ்சு கொடுத்து ஒரு மாதிரி புரியலை, பட் புரிஞ்சிருக்கு. ஃபர்ஸ்ட் டே 1ல ஒரு ரா இருந்தா போல இருக்காது, கொஞ்சம் இருக்கும், கொஞ்சம் புரிஞ்சிருந்தா போல இருக்கும். சரி இன்னும் பண்ணி பார்த்தா இன்னும் கொஞ்சம் புரியுமோ அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடி வி ஹவ் கான் டு தட் லெவல். கொஞ்சம் திரும்பி இன்னும் படிக்கலாம் கொஞ்சம் தத் வித்தி பிரணிபாத்தேன். அது வந்து லாஸ்ட் ஸ்லோகம். பணிவோட இதை நம்ம எப்படி படிக்கணும்னா, ரொம்ப நமக்கு ஒண்ணும் தெரியாது. ஸோ வி ஆர் ஆல் லேர்னர்ஸ், நம்ம எல்லாம் ஸ்டூடெண்ட்ஸ். ஏன்னா இஸ்கான்லயே என்ன பெஸ்ட் பார்ட் ஆஃப் இஸ்கான் இஸ், நீங்க இஸ்கான் மாத்திரம் இல்லை, துவைதா பிலாசபிலேயே எனிவேர் யூ கேன் சி துவைதா பிலாசபி யார் ஃபாலோ பண்றோம், வி ஆல்வேஸ் வி ஆர் த சர்விட்டர் ஆஃப் த லார்ட். ஒரு சர்விட்டர் அப்படின்னு ஒரு மனசுல நமக்கு எண்ணம் வந்துச்சுன்னா என்னன்னாக்கா, வி ஆர் கோயிங் டு சர்வ் த லார்ட் அப்படின்னா என்ன அர்த்தம், ஒரு இப்ப நமக்கு மாத்திரம் ஒரு வேலைக்காரி வச்சிருக்கோம்,
வந்தா என்னது ஐயா அம்மா எல்லாம் சொல்லிட்டு நம்ம கூட உட்கார மாட்டான், கீழே தான் உட்காருவான். என்னமா அங்க உட்கார மேல உட்காருன்னு உட்கார மாட்டான். See, for them, I'm serving you. So how can I be equal to you? அந்த ஒரு எண்ணம் வரும், ஒரு பணிவு வரும், ஆட்டோமேட்டிக்கா ஒரு பணிவு. இப்ப ஆஞ்சநேயர் அந்த மாதிரி எல்லாம் வருமோ அப்படின்னு கேட்டா, ஆஞ்சநேயர் எவ்வளவு பராக்கிரமா, எவ்வளவு அவருக்கு பலம், அவருக்கு தெரியாத அவருக்கு என்ன பலம் இருக்குன்னு. ஒரு மூலிகை கொண்டு வானா ஒரு மலையை பேத்துன்னு வந்துட்டார். என்னெல்லாம் அவர் ராமாயணம் படிச்சுன்னா அப்படி, சுந்தரகாண்டம் எல்லாம் படிச்சு அப்படி இதா இருக்கும். அவ்வளவு இது பலசாலி, அவ்வளவு ஒரு இது, அவ்வளவு இது இருக்கு அவருக்கு பொட்டன்சி. ஆனா எங்க he always had the mentality of serving the Lord. ராமருக்கு நாம் சேவை புரியணும் அப்படின்னு எங்க உட்கார்ந்து கீழே இப்படி பணிவா இப்படி உட்கார்ந்து இருப்பார். சோ அந்த ஒரு ஹம்பிள்னஸ் நமக்கு இருக்கணும். அது இருந்தாதான் பக்தியே வரும். அதுதான் தட் இஸ் ரைட் வே ஆஃப். எனக்கு தெரியும் இந்த ஞானம் மாத்திரம் இருந்துச்சுன்னா, இப்போ வித்தவுட் பக்தி ஞானம் மாத்திரம் நம்ம இப்ப பகவத்கீதா படிச்சுட்டேன், மீனிங்கும் தெரியும், எஸ் I can go to any competition, I can win the, இது மாத்திரம் நம்ம வந்து winning the competition, getting the certificate, getting the cup, medal, இதெல்லாம் நமக்கு வந்து ஞானம், அந்த ஞானம் is of no use. We need to be humble. பணிவோட இதெல்லாம் படிச்சுட்டு நம்ம வாழ்க்கையில எடுத்துக்கணும். நம்ம படிக்கிறது யாருக்கும் பக்கத்துல யாருக்குமே தெரிய வேண்டாம். We have to improvise ourselves. இதான் தத்வித்தி பிரணி பார்த்தேன்னா ரொம்ப நல்ல ஸ்லோகம். மெயினா எல்லாம் நல்ல நல்ல ஸ்லோகம் தான் அடுத்தடுத்து போட்டிருக்கீங்க. சோ these are only the முத்துக்கள் எடுத்து போட்டிருக்கோம். இன்னும் டீட்டெயிலா நம்ம வந்து level 2ல every ஸ்லோகா will be discussed. எஸ், ஹரே கிருஷ்ணா. நம்ம வந்து ஸ்லோகத்துக்கெல்லாம் போயிடலாம். யாருக்கெல்லாம் நல்லா ஒரு மாதிரி தெரியும், எஸ் ஐ வில் கிவ் அ ட்ரை அப்படின்னு நீங்க ஹேண்ட் ரைஸ் பண்ண தெரியலனாக்கா, கீழே வந்து இந்த 3 டாட்ஸ் இருக்கும். அதுல வந்து உங்களுக்கு 3 டாட் இருக்கும் இல்லையா, ஒரு ரியாக்ஷன் சொல்லிட்டு ஒன்று இருக்கும், அங்க தேடி பார்ப்போம். 3 டாட் என்னாக்கா எல்லாம் அதை போட முடியாது. அப்ப அந்த 3 டாட்னா அதுக்குள்ள சப் இது இருக்கும். மெயினா இங்க கொஞ்சம் இருக்கும். அந்த 3 டாட்ல அந்த 3 டாட்டை கிளிக் பண்ணா இன்னும் நிறைய ஒரு இது இருக்கும், டைட்டில் இருக்கும். அதுல வந்து ரியாக்ஷன், அந்த ரியாக்ஷன்ல எஸ் அனுஷா மாதாஜி ரியாக்ஷன்ல கிளிக் பண்ணினோம்னா ஹேண்ட் ரைஸ் ஒன்று. நேற்றுக்கு மாதாஜி படிச்சினாலே, எந்த மாதாஜி, கல்யாணி மாதாஜி, அனுஷா மாதாஜி படிச்சேன். அனுஷா மாதாஜி படிச்சேன். மீனாட்சி மாதாஜி படிச்சேன் நான் நேற்றுக்கு, எப்படி ஹேண்ட் ரைஸ். So that is how we learn everything. பகவத் கீதா மாத்திரம் இல்ல, other things also we learn. டெக்னிக்கல் சாவி ஆயிடுவோம் நம்ம அப்படி. அப்போ எல்லாமே இட்ஸ் லைக் பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட் தான். ஓகே, இப்ப நம்ம வந்து அப்ப நீங்க ஹேண்ட் ரைஸ் பண்ணிட்டோம்னா, அண்ட் not only 1%, யாருக்கெல்லாம் வந்து இன்ட்ரெஸ்ட், ஏன்னா யூ ஷுட் பி ஃப்ரீ ஆகுது. எல்லாரும் மியூட்டா இருக்காரு. அப்ப எனக்கு தெரியாது வெதர் யூ ஆர் ஃப்ரீ இல்ல நீங்க வேலை பண்ணிட்டே கேட்கறேன். ஏன்னா மார்னிங் ஹவர்ஸ் எல்லா வேலையும் இருக்கும் நமக்கு. ஸோ அக்கார்டிங்லி ஐ எம் நாட் ஃபோர்சிங் எனிபடி. யாருக்கு வந்து முடியுமோ ஹேண்ட் ரைஸ் பண்ணா ஐ வில் நோ யூ ஆர் தேர் அண்ட் ப்ரிப்பேர் டு ரீட் அப்படி. ஓகே, நான் வந்து ஸ்டார்ட் பண்ணிடுறேன் இது. ஓம் ஸ்ரீ கிருஷ்ணாய பரமாத்மனே நமः. ஞான கர்ம சந்நியாச யோகः அத சதுர்த்தோத்யாயः. 4.1 அனுஷா மாதாஜி படிக்கிறதா அன்மியூட் பண்றேன். ஹரே கிருஷ்ணா. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணாஜி. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீ பகவானுவாச்ச இமௌ விவஸ்வதே யோகம் प्रोक्तवानहमव्ययम् विवस्वान् मनवे प्राह मनुरिक्ष्वागवे ब्रवीत्. ஓகே, நீங்க படிச்ச அந்த இதுல பிரவீத்னு படிக்கிறோங்க. நம்ம இங்க வந்து அப்ரவீத். ஏன்னா அப்ரவீத் தான் அதோட மீனிங். சோ வி ஷுட் சம் வி இங்க இஸ்கான்ல வந்து அட்லீஸ்ட் ஐ கிவ் ப்ரிஃபரன்ஸ் ஃபார் த வேர்ட்ஸ். ஏன்னா we are going for the meanings, yeah, and you can be little okay. You can be little faster. ஏன்னா நேத்தி பார்த்தோம் இல்லையா, 6:45 எடுத்து. ஸோ கொஞ்சம் ஃபாஸ்டா படிச்சோம்னாக்கா ஒரு அட்லீஸ்ட் 15-20 minutes we can see. ஓகே, அப்ப இதுல என்ன சொல்லியிருக்கார் பகவான் சொல்றார், இந்த அழியாத யோக விஞ்ஞானத்தை சூரிய கடவுளான விவஸ்வானுக்கு நான் அறிவுறுத்திருக்கிறேன். நம்ம என்ன ஒரு 5000 years முன்னாடி அர்ஜுனுக்கு சொல்லியிருக்கார் பகவான். அந்த அர்ஜுன் நம்மளோட எல்லாம் யாராவது கேட்டா பகவத்கீதா இஸ் 5000 years old அப்படின்னு நம்ம சொல்றோம். இல்லை, அதுக்கு முன்னாடியே பகவான் யாருக்கு சொல்லியிருக்கார்? சூரிய கடவுளுக்கு சொல்லியிருக்கார் கிருஷ்ணர். So old, எவ்வளவு old you can imagine, and it is not fake எல்லாம் கிடையாது. இதெல்லாம் anything is written here is said by God and it the scriptural evidence இருக்கு. And one of the chapterல வரும், அதுக்கு வந்து அந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க scriptural evidence நிறைய இருக்கும். சோ அதெல்லாம் ஓஹோ இதெல்லாம் பார்த்துதான் இதெல்லாம் போட்டிருக்கா. நத்திங் இஸ் ஜஸ்ட் குக்ட் அப் ஸ்டோரி எல்லாம் கிடையாது அப்படின்னு. சூரிய கடவுளான விவஸ்வானுக்கு நான் அறிவுறுத்தினேன். அந்த விவஸ்வான் சூரிய கடவுள் யாருக்கு சொன்னார்? அதே மனித குலத்தின் தந்தை மனுவிற்கு சொன்னார். அவர் அப்புறம் என்ன பண்ணார்? மேலும் மனு அதை இக்ஷ்வாக்கு, அவரோட பிள்ளைதான் கிங்
அவர் வந்து இக்ஷ்வாக்குக்கு சொன்னார் அப்படின்னு. சோ ஓல்டு நம்மளோட ஸ்கிரிப்சர் பகவத்கீதா சோ ஓல்டு. இன்னைக்கும் அது வந்து வேலிட், இன்னைக்கும் அதுல மீனிங் எல்லாம் அப்ளிகபிள். இன்னைக்கு நம்ம என்னெல்லாம் எப்படி வாழணும்னு சொல்லிட்டு உள்ள கைடு தான் அது. இட்ஸ் லைஃப் மேனுவல். எப்படி வாழணும், எப்படி வாழக்கூடாது, என்ன யார மாதிரி இருக்கணும், யார மாதிரி இருக்கக்கூடாதுன்னு நமக்கு கைட் பண்றது பகவத்கீதா. பட் இட்ஸ் சோ ஓல்டு. அன்னைக்கு அதை பொருந்துட்டு இன்னத்த இதுலயும் பொருந்தும், இன்னையும் ஃபியூச்சர்லயும் அது பொருந்துதான் இருக்கும். ஸோ திஸ் இஸ் வாட் தி ஸ்டடி. பகவானே சொல்றாரு இப்படி. இந்த சூரிய கடவுளுக்கு நான் முதல்ல சொன்னேன், விவஸ்வானுக்கு சொன்னேன். அவர் வந்து மனுவுக்கு சொன்னார். மனு வந்து இக்ஷ்வாக்கு, அவர் மன்னரா இருந்தார், அவருடைய பிள்ளை தான், அவருக்கு சொன்னார். நெக்ஸ்ட் படிக்கலாம். மீனாட்சி மாதா படிக்கும். ஹரே கிருஷ்ணா. மீனாட்சி, ஓ மீனாட்சி மாதா அனுமதி பண்ணு. ஓகே, ஹரே கிருஷ்ணா. படிங்க மாதாஜி. 4.2 ஆமா, ரெடியா வச்சுங்க, கிடு ஆரம்பிச்சுங்க. एवं परम्परा प्राप्तम् इमं राजर्षयो विदुः सकाले नः महता योको नष्टः परन्दभ விதுஹு படிக்கணும். இங்கே ஹா படிச்சாள், நஷ்ட ஹா கரெக்ட். அதே ஹா இங்க இல்லையா, அது ஒரு போட்டிருக்கேன். அப்போ விதுஹு. நீங்க உங்க புக்ல வேணா ஹெச்யூன்னு போடுங்க. இன்கேஸ் இஃப் யூ ஆர் வெரி கம்ஃபர்டபிள் வித் இங்கிலீஷ், ஹெச்யூ போட்டுருங்க. அப்போ விதுஹு. நீங்க நன்னா படிக்கிறாள். சோ நன்னா படிக்கிறதுலயே அப்ரிஷியேட் பண்ணாலும் குத்தம் கொண்டு கண்டுபிடிக்கிறான்னு நினைச்சுக்காங்க. இன்னும் நல்லா பர்ஃபெக்டா படிக்கலாமே. அதுக்கு சொன்னேன். ஏன்னா we have all that platform. இப்ப ஏகாதசியில every 15 days we get ஏகாதசி. உங்களை மாதிரி டிவோட்டிஸ் தான் அங்க வந்து all the 600 ஸ்லோகம் எல்லாரும் படிக்க மாட்டா, ஒருத்தருக்கு ஒரு சாப்டர் கொடுப்பா. நல்லா ட்ரெயின் ஆயிட்டு வச்சுக்கோ. யூ கேன் கிவ் யோர் நேம் அண்ட் நீங்க பார்ட்டிசிபேட் பண்ணலாம். ஒரு சாப்டர் வில் பி allotted to you few days முன்னாடியே ஒரு 4 நாள் முன்னாடி கொடுத்தோன்னா அந்த 4 நாள்ல நீங்க சாப்டர் நல்லா, ஏன்னா ஆல்ரெடி உங்களுக்கு வருது, கொஞ்சம் ஒரு பாலிஷிங் மாத்திரம் இஸ் ரிக்வயர்ட். அப்ப யூ கேன் ஷோகேஸ் யுவர் டேலண்ட். நல்லா இருக்கும். தேங்க்யூ. அதனால மோட்டிவேஷனா இருக்கும். இங்க நிறைய யூ கேன் பஜன் கிளாஸ், அந்த கிளாஸ், இந்த எல்லாமே ஃப்ரீ தான். தட் இஸ் ஆல்சோ டு பி எக்ஸைட் இல்லையா. ஒன்லி நமக்கு டைம் வேணும் இதுக்கெல்லாம் அட்டென்ட் பண்றதுக்கு, நல்லா ட்ரெயின் பண்றது. ஓகே, இதை என்ன சொல்லியிருக்கு, உன்னதமான விஞ்ஞானம் திரும்பி கடவுள் சொல்லிட்டு இருக்காரு. சீடர்களின் சங்கிலி தொடர் மூலமாக பெறப்பட்டு அவ்வாறே புனிதமான மன்னர்களால் உணரப்பட்டது. இல்ல ஒரு மன்னர், ஏன்னா அந்த காலத்துல மன்னர்களே தெய்வீக அருளோட இருந்திருக்கா. அதனாலதான் கிருஷ்ணரே சொல்லியிருக்கா 10வது அதிகாரத்துல, நான் வந்து மனிதர்கள்ல நான் மன்னரா இருக்கேன் அப்படின்னு. ஒரு 10th 11th எல்லாம் சூப்பரா இருக்கும். ப்ளீஸ் டோன்ட் மிஸ். ஓகே, ரொம்ப நல்லா இருக்கும் அது. சோ புதுசா இருக்கிறவாள் சொல்றேன், பழசா இருக்கிற ஓல்ட் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு தெரியும். ஆனா புதுசு யாரு ஃபர்ஸ்ட் டைம் வராளோ ஒரு மாதிரி ஒண்ணுமே தெரியாது நமக்கு பகவத்கீதா, யூ ஷுட் லேர்ன். சோ அவ்வாறே புனிதமான மன்னர்களால் உணரப்பட்டது. ஆனால் காலப்போக்கில் அத்தொடர் விட்டு போகவே இவ்விஞ்ஞானம் மறைந்து விட்டதே போல தோன்றுகிறது. ஆனா என்ன எடுத்து இந்த டியூ கோர்ஸ் ஆஃப் டைம் அப்படியே அந்த பழக்கம், இப்ப நம்ம இல்லையே நிறைய பாக்குறோம். ஏதோ பழக்கம் நம்ம ஆரம்பிச்சிருக்கோம், இல்லை மாமியார் மாமனார் தாத்தா பாட்டிலாம் ஆரம்பிச்சிருக்கோம். நம்மளால முடியாது இந்த காலத்துக்கு, அது ஒரு நாள் நம்ம விட்டு விடுறோம் இல்லையா. அந்த மாதிரி நிறைய இந்த இது பகவத்கீதம் ஒருத்தருக்கு ஒருத்தர் இப்படி வரும்போது மேபி இந்த கிங்ஸ் இல்லையா, அவளுக்கெல்லாம் பகவத்கீதை மாத்திரம் தான் லைஃபா, அவளுக்கெல்லாம் ஒரு ராஜ்யத்தை இது பண்ணணும், பராமரிக்கணும். சோ மெனி அதர் திங்ஸ். அப்போ இது கொஞ்சம் லெஸ் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தோன்னு அப்படியே விட்டு போயிடுது, இந்த சங்கிலி தொடர் விட்டு போயிடுது அப்படின்னு சொல்லிட்டு மறைந்து விட்டதை போல தோன்றுகிறது. It seems to be lost அப்படின்பது. சீடர் வரிசைனா என்னதுன்னு நம்ம இப்ப பார்க்கலாம். இவர்தான் பிரபுபாதா 32வது ஆச்சாரியர். இப்போ இந்த இப்படி லைன்ல பார்த்தோம்னா இவர் வந்து 32வது ஆச்சாரியர். சோ இது கௌடிய வைஷ்ணவ சம்பிரதாயம். கௌடியான என்னது, பெங்கால். இப்ப நம்ம தமிழ்நாட்டிலேயே இருக்கு, நம்ம ராமானுஜாச்சாரியார் இதெல்லாம் இருக்கு இல்லையா. சோ அதே போல நம்ம we are learning from கௌடிய வைஷ்ணவா. ஒன்னும் பெரிய டிஃபரன்ஸே கிடையாது. வேணா நாமத்துல வேணா டிஃபரன்ஸ் இருக்கலாம். அவனும் அதே இதுதான் சொல்றா, என்னது கோவிந்தா அதெல்லாம் இந்த மாதவா எல்லாம் தான் சொல்லுவா, நம்மளும் அதே தான் சொல்றோம். வெரி ஒரு மைனர் டிஃபரன்ஸ் தான். ஓகே, இப்ப நம்ம அதை பத்தி தான் நம்ம கொஞ்சம் பார்க்க போறோம். 4 சிறந்த வைஷ்ணவ சம்பிரதாயங்கள் இருக்கு. இதெல்லாம் எங்கேருந்து ஆரம்பிக்கிறது, பகவான் என்ன ஆரம்பிக்கிறது. அதெல்லாம் என்னது, 4 பிரம்மா சம்பிரதாயம், பிரம்மா, லக்ஷ்மி சம்பிரதாயம், லக்ஷ்மி சம்பிரதாயம் போடலாமா, அப்புறம் சிவன், அப்புறம் சனத்குமார். இது எல்லாமே ஜஸ்ட் பிரான்ச் அவுட். அப்புறம் வந்து பிரம்மாவை ஃபாலோ பண்ணிட்டு யாரெல்லாம் அந்த ஆச்சாரியர்கள் ஃபாலோ பண்றாங்களோ அவருக்கு என்ன, அவர் வந்து ஃபர்ஸ்ட் ஆச்சாரியர் என்ன, மாதுவாச்சாரியர். மாதுவா சமைச்சு கேட்டிருக்கும் இல்லையா, நிறைய மாதுவாசம். அவ ஒரு மாதிரி வேற விதமா ஒரு திலக்கம் எல்லாம் இட்டுப்பா. அதுதான் இருக்கும். பாக்கி எல்லாம் வந்து இன்சைடு. இப்ப நமக்கெல்லாம் அதை பத்தி தெரியாது அவ்வளவா. உள்ள போய் பார்க்க யாருக்கு ஒரு மாதிரி நாலேஜ் தான் பார்த்தா, ஓ இந்த சம்பிரதாயத்துக்கு அதுக்கு ஒன்றும் டிஃபரன்ஸே இல்லையா அப்படின்பா. எவ்ரிதிங் இஸ் கம் ஃப்ரம் த லார்ட் ஒன்லி. இப்போ மாதவாச்சாரிய சவால்லாம் வந்து பிரம்மா அவரை வந்து செய்யறார். இப்போ இது வந்து மாதவ சம்பிரதாயம் அப்படின்னு என்ன கொடுத்தேன், அதுக்கு என்ன பிரம்மா மாதவ கௌடிய சம்பிரதாயம். பிரம்மா அந்த மாதிரி ஒரு இதுல வரும்.
லீனியேஜ். இதை இங்க பார்த்தா தெரியும்னா நான் அடுத்த ஸ்லைட்லயும் இருக்கு. கிருஷ்ணர் வந்து பிரம்மாட்ட சொல்றார், பிரம்மா நாரதட்ட சொல்றார், அப்புறம் ஒரு ஆச்சாரியா வந்து 32வது ஆச்சாரியர் தான் நமக்கு ஸ்ரீல பிரபுபாதம். சோ அந்த மாதிரி ப்ராப்பர் ஒரு இதுலதான் வருது, என்ன ஒரு சங்கிலி தொடராதான் வருது, டிசிப்ளிக் சக்சஷன் அப்படிங்கிறது. அப்புறம் இது 2வது லட்சுமி வழிபடுறவங்க வந்து ராமானுஜாச்சாரியா. அவளோட நாமம் வந்து அந்த ஒரு ரெட் திலக்கம் இருப்பா, ரெட், அதுதான் லட்சுமி குறிக்கிறது. நம்ம என்ன பண்றோம்னாக்கா இப்படி இது யூ ஷேப், அது வந்து பகவானோட பாதம், கிருஷ்ணரோட பாதம். இங்க வந்து துளசி, நம்ம லட்சுமின்னு போடுறதுல துளசியோட இலை இப்படி மூக்கு நுனி இந்த இதுல டிப்பில என்னது மேல அங்க அப்படி போட்டுப்பேன். சோ துளசி, நம்ம இங்க துளசி வந்து அப்படி தெய்வமா வந்து மதிக்கிறோம். நம்ம இல்லாட்டாலும் வந்து துளசியை தெய்வமா தான் மதிக்கிறோம். இங்க ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறான். அது பிரதர்ஷனம் பண்ணி அதுக்கு டெய்லியே வந்து இதெல்லாம் பண்ணி என்ன ஆராதனை பண்ணி எல்லாம் பண்ணுவான். சோ அதேதான். இப்ப ராமானுஜாச்சாரியா தான் வந்து லக்ஷ்மி சம்பிரதாயம். சோ ராமானுஜ சம்பிரதாயம் ஸ்ரீ சம்பிரதாயம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸ்ரீனாலே லட்சுமி தானே. அது வேற என்ன வேர்டு, ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயம். இந்த மாதிரி வேர்ட்ஸ் எல்லாம் வந்தாக்கா இட் இஸ் ஆல் ராமானுஜாச்சாரியோட ஃபாலோவர்ஸ் எல்லாம் தே ஃபாலோ திஸ். அப்புறம் விஷ்ணு சுவாமி, இது வந்து சிவனை வழிபடுறாங்க. விஷ்ணு சுவாமி, அதுக்கு என்ன ருத்ர சம்பிரதாயம் கேட்டிருப்போம் நம்ம இதெல்லாம் இல்லையா. ருத்ர சம்பிரதாயம், நாங்களாம் ருத்ர சம்பிரதாயம் ஃபாலோ பண்றோம் அப்படின்பா. அது விஷ்ணு சுவாமி சம்பிரதாயம் அப்படின்னு சொல்லுவா. இல்ல வல்லப சம்பிரதாயம் அப்படி சொல்லுவோம். வல்லபெல்லாம் அந்த ஆச்சாரியோட பேரு, ஏதோ ஒரு இதுல வந்து ஒரு ஆச்சாரியோட பேர் எடுத்துன்னு அந்த சம்பிரதாயம் அப்படின்னா ரூட் காஸ் பார்த்தா இதுதான் சிவனோட இது. அதுக்கும் மேல பார்த்தோன்னா எல்லாம் கிருஷ்ணன் தான் வந்தது. அதே போல சனத்குமார் வந்து நிம்பகாச்சாரி, இதெல்லாம் நார்த்ல ரொம்ப இது பிரெவலண்ட். நிம்பகாச்சாரியார் அப்படின்னு. அப்ப அதுக்கு என்ன பேரு, நிம்பார்க்க சம்பிரதாயம், நிம்பாதித்ய சம்பிரதாயம், சனகாதி சம்பிரதாயம் அப்படின்னு. நான் இதெல்லாம் இன்டர்நெட்லயும் போட்டுதான், எல்லாம் உள்ளே போயிடுது. எனக்கு அதோட இது தெரியும், கொஞ்சம் ஸ்பேஸ் போகணும். சோ இதெல்லாம் நிம்பகாச்சாரி. அப்ப இது எல்லாமே பிரான்ச் அவுட் ஆயிட்டு ஒருத்தர் அந்த மாதிரி சம்பிரதாயம் வந்து ஃபாலோ பண்ண. பட் நோ பிக் டிஃபரன்ஸே இருக்காது, எல்லாம் வந்து கிருஷ்ணரை வழிபடுற சம்பிரதாயம். இப்ப ஆச்சாரியர்களோட எல்லாம் பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா மூவ்மெண்ட் பிலாங்ஸ் டு பிரம்ம மாதவ கௌடிய சம்பிரதாயம். பிரம்மா எங்க இருக்கா, பிரம்மா தான் இருக்கா, பிரம்மா மாதவாச்சாரியர், அது அந்த லினியேஜ்ல நாங்க வரோம். நாங்க கௌடியானா பெங்கால் அந்த சம்பிரதாயத்துல நாங்க இருக்கோம் அப்படின்னு. இதுல ரொம்ப குட்டியா இருக்கா. பட் நெக்ஸ்ட் ஸ்லைட்ல இவரோட பேர்லாம் போட்டுருக்கு. ஒரு ஃபியூ இது நம்ம படிச்சுக்கலாம். எஸ், பிரம்ம மாதவ கௌடிய சம்பிரதாயத்தில் குரு சிஷ்யா பரம்பரை. இது வந்து குரு சிஷ்யா சம்பிரதாயம் இல்ல, சம்பிரதாயம் இஸ் டிஃபரெண்ட். இவர் ஒரு குரு உட்கார்ந்து அவர் வந்து குருஸ்தானத்துல இருந்து சீடர்களுக்கு சொல்றார். அந்த சீடர்கள்ல யாரோ ஒருத்தர் வந்து குருஸ்தானத்துக்கு வந்து அவர் வேற ஒரு செட் ஆஃப் டிசைபிளுக்கு சொல்லி கொடுக்குறாரு. அந்த மாதிரி இது நம்ம எப்படி இந்த லீனியேஜ் எப்படி வந்துட்டா, கிருஷ்ணர் அங்கேருந்து பிரம்மா, நாரதர், வியாசர், மாதுவா, அதான் நடுவில் பார்த்தோம் இல்லையா மாதவா அப்படின்னு. அதுக்கப்புறம் பத்மநாபா, நரஹரி, மாதவா, அக்ஷோபியா நிறைய அப்படி வரும். தயாநிதி, வித்யாநிதி, ராஜேந்திரன் இதெல்லாம் நிறைய வரும். இங்க ஒரு மாதிரி மாதவேந்திர புரி வரைக்கும் லட்சுமி பத்தி ஆல்சோ யூ மே கெட் இன்டர்நெட்ல தேடினா இதோட ஸ்டோரி எல்லாம் நமக்கு தெரியும். வியாச தீர்த்தம் எனக்கு தெரிஞ்ச அறிவழி சொல்றேன். மேபி உங்களுக்கு வந்து இதை விட நிறைய நாலேஜ் இருந்தா யூ மே ஆல்சோ சே ஒரு ஹேண்ட்ரைஸ் பண்ணணும்னா ஐ கேன் கெட் இன்ஃபர்மேஷன் ஃப்ரம் யூ ஆல்சோ. ஸோ லட்சுமி பத்தி மாதவேந்திர புரியில இருந்து நாங்க எனக்கு தெரியும் ஒரு சர்டன் ஸ்டோரிஸ். சோ அது எல்லாருமே இந்த இதுல லீனியேஜ்ல வந்தவர். மீன்ஸ் லீனியேஜ்னா என்னது, குரு பரம்பரா சிஸ்டம் ஃபாலோயிங். ஸோ மாதவேந்திரபுரி, ஈஸ்வரபுரி, அப்படி பகவான் சைத்தன்யா அதுக்கப்புறம் தான் வர்றாரு. அவர் தான் வந்து ஹரே கிருஷ்ணா மாமந்திரம் சொல்லிடுவோம். இந்த இதுல நம்ம வந்து நாம சங்கீர்த்தனம் பண்ணாதான் இதுல இருந்து போக முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி ஹரே கிருஷ்ணா மாமந்திரம் இப்ப சொல்லவே ஏன் நாங்க முன்னாடி ஹரே ராமா ஹரே ராமா ராம ராமா ஹரே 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 கிருஷ்ணா தானே சொல்லியிருந்தோம் அப்படின்னு சொன்னோன்னா, அது வந்து அவர் சொன்னாரு somebody who said அது கொஞ்சம் ஆச்சாரம் எல்லாம் பார்க்கணும். பட் நீங்க எப்படி சொன்னாலும் ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராம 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 திரும்பி அதே தான் வரும். ஹரே ராம ஹரே கிருஷ்ணா வந்துதான் இருக்கும். ஆனா யூ ஸ்டார்ட் வித் ஹரே கிருஷ்ணா. அவ்வளவு வந்து நமக்கு ஆச்சாரம் பார்க்க வேண்டாம் அப்படின்னு சொன்னதுனால இட் பிகேம் வெரி இது நமக்கு வந்து சௌரியமா போயிடுது. இட் இஸ் நாட் ராங். நம்ம தப்பா ஒண்ணும் சொல்றது இல்லை. ஒன்லி எப்ப வேணா நம்ம பண்ணலாம். குளிச்சு பண்ணலாம், குளிக்காம பண்ணலாம், சாப்பிட்டு பண்ணலாம், சாப்பிடாம பண்ணலாம், காத்தால சாயந்தரம் எப்ப வேணா பண்ணலாம். பெஸ்ட் இஸ் அப்கோர்ஸ் மார்னிங்ல பண்றது. அப்ப அந்த மாதிரி ஒரு லீனியன்சி கொடுத்ததுனால வி ப்ரிஃபர்டு. அண்ட் யாரு பாமர மக்கள் அவளுக்கு என்னதுன்னே தெரியாது. ஒரு அனிமல் லைஃப் வாழணும்னா காத்தால எழுந்துக்கணும், சமைக்கணும், சாப்பிடணும், they will go for their work, again they will come. அவ ப்ரொக்ரியேஷன் ஒரு அனிமல் என்ன பண்ணிருந்தோ அது மாதிரி இந்த வாழையெல்லாம் பக்தியில கொண்டு வந்துட்டார். அப்ப அந்த மாதிரி பண்ணும்போது அவ வந்து ரொம்ப லீனியன்ட்டா இது பண்ணினான். சோ பகவான் சைத்தன்யர் 22வது. அதுக்கப்புறம் தான் ரூப கோஸ்வாமி, ஸ்வரூப கோஸ்வாமி, வள்ளம் ரகுநாத கோஸ்வாமி, கிருஷ்ணதாசா, நரோத்தமா விஸ்வநாத வள்ளம் வந்து ஸ்ரீல பக்தி சித்தாந்த சரஸ்வதி கோஸ்வாமி நம்ம ஸ்ரீல பிரபுபாதரோட ஆச்சாரியர். நம்ம ஃபர்ஸ்ட் டே பார்த்தோம், அவரோட ஸ்டோரி எல்லாம் பார்த்தோம்.
அப்ப அவர் வந்து இவர்கிட்ட எடுத்துட்டு அதுக்கப்புறம் அபயச்சரண் பக்தி இவர் தான் 32nd ஆச்சாரிய. நம்ம இவர் தான் ஃபாலோ பண்றோம். அவர் ஆனா ஒரு ஹியூமன் ஃபார்மே இப்ப இல்ல நம்ம கிட்ட. ஆனா நிறைய புக்ஸ் இவர் சரஸ்வதி சித்தாந்த சரஸ்வதி சொன்னதுனால நிறைய புக் பிரிண்ட் பண்ண அப்படின்னு சொன்னா இவர் எழுதி பிரிண்ட் பண்ணி எல்லாம் பர்ஃபெக்ட்லாம் எழுதி இவர் இருந்து என்ன சொற்பொழிவு சொல்லுவாரோ அதே தான் புக்ல கொடுத்துருக்கு. ஸோ வி கெட் வாட் எவர் அவர் உடலோடு இல்லைனாலும் அவர் இறந்து போன அப்புறமும் இவ்வளவு வருஷமா நம்ம வந்து படிச்சிருக்கோம். அதனால இவ்வளவு ஃபேமஸும் ஆயிருக்கு. நிறைய கோயில் கட்டி எல்லாரும் இப்போ நிறைய பேர் இதெல்லாம் ஃபாலோ பண்றாங்க. ஸோ அபயச்சரண் பக்தி வேதாந்த சுவாமி பிரபுபாதர் இது 32வது ஆச்சாரியா. அது தெரியணும் இல்லையா? நம்ம எப்படி சடன்லி இஸ்கான்ல என்னதான் ஃபாலோ பண்றா அப்படின்லாம் கேட்டுன்னு நமக்கு சொல்ல தெரியணுமே. அதனால உங்களுடைய ஸ்லைட்ஸ் எல்லாம் போட்டிருக்கோம். இஸ்கான் பிரம்ம மதம் இது போட்டிருக்கேன். இஸ்கான் பிரம்ம மாதவ கௌடிய சம்பிரதாயத்தை பின்பற்றுகிறது. வங்காளமும் கௌடாவும் ஒன்றே. அதனால கௌடிய வருது இல்லையா? அது ரெண்டும் சேம் தான். வங்காளம் கௌடா எல்லாம் ஒன்றே. மற்றும் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவின் வழிபாட்டு முறையை சேர்ந்த வைஷ்ணவர்கள் அவர்கள் கௌடிய வைஷ்ணவம் பெங்காலி வைஷ்ணவம் என்று அழைக்கப்படுகிறார்கள். எனவே சைத்தன்ய மகாபிரபு ஒரு பங்காளியாக இருந்தார். ஆனால் அவர் மாதவ சம்பிரதாயத்தை சேர்ந்தவர். அவரது குரு ஈஸ்வரபுரி மற்றும் அவரது குரு மாதவேந்திரபுரி. மேலும் மாதவேந்திரபுரி மாதவாச்சாரியா சம்பிரதாயத்தை சேர்ந்த அவள்லாம் மாதவாச்சாரிய சம்பிரதாயத்தை சேர்ந்தவாதான் அப்படி வந்திருந்தார். இது எதுல கொடுத்திருக்க பாகவதம் ஸ்ரீமத் பாகவதம் பற்றிய ஸ்ரீல பிரபுபாத விரிவுரை நிறைய பர்பெக்டா இது வரலையா? ஒரு he gives explanation, not only the ஸ்லோகாவோட எக்ஸ்பிளனேஷன். நீங்க அவரோட பாகவதம் புக் எல்லாம் வாங்கி பார்த்தோம்னா வெரி யூசேட். ஒரு நார்மல் நமக்கெல்லாம் ஒண்ணும் தெரியாதுன்னா நம்ம கூட ஓஹோ அப்படியான்னு புரிஞ்சுக்கலாம். அந்த மாதிரி ரொம்ப சிம்பிளா எழுதியிருக்கார். ஹைஃபண்டா இங்கிலீஷ் எல்லாம் கிடையாது. அப்ப நமக்கு புரியும். அது நாட் ஓன்லி த எக்ஸ்பிளனேஷன் ஆஃப் த ஸ்லோகா, அதுக்கப்புறம் இவர் பர்பெக்ட் எழுதியிருக்காரு. கரெக்டா அது நிறைய விரித்து அது நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காரு. ஸோ இது 12/22/74 லெக்சர்ல கொடுத்துருக்காரு. அது லெக்சர் பொம்பாயில வந்து அவர் வந்து லெக்சர் கொடுக்கும்போது 22nd of December 1974 லெக்சர்ல இது சொல்லியிருக்காரு. இதுதான் இங்க பார்க்கலாம். பகவான் சைத்தன்யாக்கு அப்புறம் உள்ள வரலாம் நம்ம பார்க்கலாம். பகவான் சைத்தன்யா அப்புறம் ரூபா ஸ்வரூபா சனாதனா வந்து பிரதர்ஸ். ரூபா ஸ்வரூபா இஸ் பிரதர்ஸ். அப்புறம் அவள் கசின் பிரதர்ஸ். அவள்லாம் 4 பேரும் எப்பவுமே இருப்பா. அப்புறம் இவர் வந்து கிருஷ்ணதாசா, நரோத்தம தாசா, விஸ்வநாதா, ஜெகநாத தாசா, பக்தி வினோத தாக்குரா, கௌரவ கிஷோர தாக்குரா, இவெல்லாம் நிறைய பஜன்ஸ் எழுதியிருக்கா. ஸோ தேர் ஆல் வெரி வெல் நோ. பஜன் படிக்கிறோம் நாங்க. அதனால பக்தி வினோத தாக்கூர் எழுதியிருக்கார் பஜன் அப்படின்னு நாங்களாம் படிக்கிறோம். பக்தி சித்தாந்தர் பக்தி அபயச்சரண் பக்தி வேதாந்த சுவாமி. ஸோ வி ஆர் ஆன் த ப்ராப்பர் லீனியர். இல்லைன்னா நமக்கு கவலை இல்லை. நம்ம வந்து ஏதோ தப்பாலாம் படிக்கிறோம், ஒரு தப்பும் கிடையாது. கரெக்டான இது பாதையில தான் இருக்கும். ஆனா அர்ஜுனனுக்கு ஒரு கொஸ்டின் வருது. எஸ், யார் படிக்க போறா? வேற யாருக்கும் இது இல்லையா? வேற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு யாருக்கும் அது டிவோட்டிஸ் படிக்கிறதுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லையா? ஓகே, அப்ப அனிஷா மாதா படிச்சிருக்கோம். ஹரே கிருஷ்ணா. கொஞ்சம் சீக்கிரம் படிங்க இருக்கே. ஓ, நான் திரும்பி இது அட்மிட் பண்ணுங்க ஒரு நிமிஷம். ஹரே கிருஷ்ணா படிங்க. श्री भगवानुवाच बहुनी मे व्यतीतानि जन्मानि तव चार्जुन तान्यहं वेद सर्वाणि न त्वं वेत्त परन्तप. Very nice, very nice. You picked up the speed also. Hare Krishna. Thank you, ma. இப்ப இதுல என்ன சொல்றாரு? பகவான் சொல்றார், பகவான் வாச்ச புருஷோத்தமன் முழுமுதற் கடவுள் கூறுகிறார், நானும் நீயும் பற்பல. இவன் சொல்றான், நீ சூரிய கடவுளுக்கு எல்லாம் சொல்லிருக்கேங்கிறானா, என் முன்னாடி யங் பாய் மாதிரி என்ன மாதிரி நீ நிக்கிற, அது எப்படி பாசிபிள்? அவருக்கு அந்த மாதிரி எல்லாம் சந்தேகம் வரும். அப்ப அவர் சொல்றார், நீயும் நானும் பற்பல பிறவிகளை கடந்துள்ளோம். என்னால் அவை எல்லாவற்றையும் நினைவு கொள்ள முடியும். ஏன்னா அவர் கடவுளுக்கு என்ன முடியாது? எனக்கு எல்லாரும் நினைவு இருக்கு. யாரு என்ன மாத்திரம் இல்ல, யாரோட எல்லாம் பாஸ்ட் இப்ப பிரசன்ட் என்ன நீங்க என்ன ஆக போற ஃபியூச்சர்ல அதுவும் அவருக்கு தெரியும். ஆனால் எதிரிகளை தவிக்க செய்பவனே அது உன்னால் முடியாது. ஏன்னா நீ வந்து நார்மல் ஹியூமன் பீயிங் தான். என்னால முடியும். ஐ நோ வாட் இஸ் மை பாஸ்ட், வாட் இஸ் மை வந்து நான் யாருன்னு எனக்கு நல்லா நினைவு இருக்கு, நான் எப்படி இருந்திருக்கேன்னு. அப்படிதான் நிறைய சொல்றேன். எஸ். ஓ, இது வந்து இது நிறைய கால்குலேஷன் இருக்கும். யாரெல்லாம் மேத்ஸ் பண்டிட் அவளுக்குலாம் கொஞ்சம் நல்லா சகுந்தலா தேவி பரம்பரையில இருக்கிறவள் இதுன்னு புரிஞ்சுப்பா. எனக்கு அவ்வளவு போராது, நான் ஜஸ்ட் ரீட் தான் பண்ணுவேன். ஓகே. ஸோ ஓகே, மொத்தம் வந்து 4 யுகங்கள். ஒண்ணு வந்து சத்திய யுகம், நல்ல இந்த யுகம். அப்புறம் திரேதா யுகம் வந்து துவாபர யுகம். இப்ப நம்ம இருக்கிறது வந்து கலியுகம். கலியுகம் வந்து இந்த டியூரேஷன் பார்த்தோன்னா தேவலோக இயர்ஸ் இஸ் ஒன்லி 1200. அது வந்து நம்ம பார்த்தா புரியாது, ரொம்ப பெரிய கால்குலேஷன். நம்மளோட இது மாத்திரம் நம்ம பார்க்கணும். 365 days is 1 year. அந்த கால்குலேஷன்ல கலியுகம் வந்து 4,32,000 வருடங்கள் மட்டுமே.
இப்ப எவ்வளவு ஆயிருக்கு, 5000 வருஷம் தான் ஆயிருக்கு. ஆனா யாராவது வந்து இப்ப கலியுகம் முத்தி எடுத்து இப்ப அழிஞ்சு போறோம் அப்படின்னா இன்னும் நிறைய இருக்கு அழியறதுக்கு. இன்னும் என்னெல்லாம் பார்த்துட்டு தான் நம்ம போறோம். அதுக்குள்ளே நம்ம எவ்வளவு ஜென்மம் எடுத்து இங்க இருக்க போறோமா, எப்படி எல்லாம் சீரழிஞ்சு போறோமா. இப்பவே தண்ணி எல்லாம் பாட்டில் இருந்தா குடிக்கிறோம். அடுத்தது இப்ப எல்லாரும் அவ சிலிண்டர் மாஸ்க் போட்டுக்கிறோம், என்ன ரொம்ப பொல்யூஷன் அது இதுன்னு. அப்புறம் சிலிண்டர் மாத்திருந்தாங்க காத்தால என்னமோ படுத்துக்கும் போது ஒரு சிலிண்டர், ஏன்னா பிரீத் பண்ணுவேன், ஏன்னா ஏர் ஃபுல்லி பொல்யூட்டட். அந்த லெவல்ல வரும். பாகவதத்துல எல்லாம் என்னென்னமோ கொடுத்துருக்கு. பாகவதம் லாஸ்ட் கேண்டோ படிச்சேன்னா 12th கேண்டோல நிறைய கலியுகம் எப்படி முத்தினா எப்படி இருக்கும் அப்படின்னு. நம்ம அதுக்கெல்லாம் வரைக்கும் வெயிட் பண்ண வேண்டாம். யூ டோன்ட் வாண்ட் டு பி a witness for all that. நம்ம வந்து போயிடலாம் இங்கிருந்து. எல்லாரும் வந்து இதெல்லாம் படிச்சுட்டு குவிக்லி வி ஷுட் கோ டு கோலகுண்டம். ஓகே, அது வந்து 4,32,000 வருடங்கள் கலியுகம் இருக்குமா. அதோட டபுள் தான் வந்து துவாபர யுகம் இருந்திருக்கு. திரும்பி வரும் அது. திரும்பி இப்ப கலியுகம் முடிஞ்சதுன்னா திரும்பி சத்தியயுகம் வரும், திரும்பி திரேதா யுகம். இது நம்மளோட ஒரு யூனிவர்ஸ் தான் நம்ம பார்க்கணும். இது போல பல 100 கோடி கணக்குல யூனிவர்ஸ் இருக்கு. அங்க ஒரு சத்தியயுகம் நடந்திருக்கும், வேற ஒரு திரேதா யுகம் நடந்திருக்கும், அங்க ஒரு கிருஷ்ணா அவதாரம் நடந்துருக்கும், ஒரு இல்ல ராமாவதாரம் நடந்திருக்கும். இது வந்துட்டே இருக்கும், ஒரு யூனிவர்ஸ்ல நடக்கிறது. கேன் யூ இமேஜின் தட்? ஏன்னா சயின்ஸை ப்ரூவ் பண்ணல, அப்ப நமக்கு தெரியாது. ஸோ வி ஃபீல் ஓ அப்படியா அப்படின்னு நினைச்சிருப்போம். இருக்கு, ப்ரூவ் பண்ணுவா, இப்போ ஒரு காலத்தை பண்ணுவாடே. சோ அடுத்தது 4,32,000 டபுள் இஸ் துவாபர யுகம் இருக்கு. 8,64,000 வருடங்கள் நம்மளுடைய ஹியூமன் கால்குலேஷன்ல. இவாளோடனா இது டபுள் 1,200 டபுள் 2,500. அதே போல 432 ட்ரிபிள் இஸ் திரேதா யுகம், அதோட 4 டைம்ஸ். கலியுகத்தோட 4 டைம் இஸ் 1728. அது வந்து சத்தியயுகம். அவ்வளவு நாள் இருந்திருக்கு. சத்தியயுகம் was so long. People were living for so many 1000 yearsல வாழ்ந்துட்டு இருந்தாராம். நமக்கு இப்பெல்லாம் 50 வயசு தாண்டினாலே ஆஹா நல்ல ஒரு ஹெல்தி பாடியா இருக்கே அப்படின்னு நினைச்சுக்கலாம். எல்லாம் கிடுகிடுன்னு போய் சேர்ந்து விடுறான் ஒரு அர்த்தம். சோ லைஃப் ஆஃப் பிரம்மா. இப்ப இதுலயே நம்ம என்ன பார்க்கலாம்னா, இப்ப லைஃப் ஆஃப் பிரம்மா, இப்ப 1 செகண்ட் ஆஃப் பிரம்மா. இப்ப நம்மளோட எவ்வளவு வருஷம் இருந்தா பகவானோட பிரம்மாவோட ஒரு என்ன சொல்ல செகண்ட் 1 lakh ஹியூமன் இயர்ஸ். நம்ம இங்க ஒரு 1 lakh இயர்ஸ் ஆச்சுன்னா அவரோட ஒரு நொடி தானே சொல்லணும், செகண்ட், அவ்வளவுதான். அவரோட வாழ்நாள் எவ்வளவு தெரியுமா? he lives for 100 years. அவர் ஒரு செகண்ட் இஸ் அவர் 1 lakh ஹியூமன் இயர்ஸ். அவர் ஒரு மினிட் தான் ஆக்சுவலி 60 ஆட் பண்ணும். 60 ஆட் இல்ல, சாரி, மல்டிப்ளை பண்ணும். ஸோ 60 lakhs ஹியூமன் இயர்ஸ் ஆனாலும் அவருக்கு வந்து ஒரு நிமிஷம். அப்புறம் அதே போல ஒரு 1 ஹவர்னா அகைன் மல்டிப்ளை பை 60, 360, so many cycles. Then 1 day time, அதே போலதான் 1 day time is 12 hours, 1 night time is 12 hours. ஸோ மொத்தம் 24 hours நமக்கு ஒரு நாள்னா அவரோடு வந்து எப்படி 1 day of Brahma is 86,40,000 years. அவ்வளவு இயர்ஸ் நம்மளோட இங்க போனா இந்த நம்ம மனித உலகத்துல இங்க ஹியூமன் இயர்ஸ் அப்படி போனாதான் அவரோட வந்து ஒரு நாள். அப்படி அவர் எவ்வளவு நாள் வாழப்போறார்? 100 வருஷம் வாழப்போறார். அவர் ஒரு மாசம்னாக்கா again multiply by 30. Therefore 1 year of Brahma is again multiply by 12. அப்புறம் therefore life of Brahma 100 years வாழ்வார்னா நமக்கு ஹியூமன் இயர்ஸ்ல எவ்வளவு? 31104000000. அப்ப இப்போ அவருக்கு என்ன வயசுனா அவருக்கு வந்து 50 வயசு ஆயிடுச்சு. இஸ் இன் 51st year. இந்த யாரெல்லாம் வந்து சங்கல்பம் பண்றா, அந்த தர்ப்பணம் எல்லாம் பண்றா, இந்த மாதிரி இதெல்லாம் பண்ணும்போது அதெல்லாம் சொல்றா. இதெல்லாம் வந்து என்ன மேரு, நிறைய ஜம்பு தீபே இதெல்லாம் வரும். நம்ம என்னெல்லாம் இங்க படிக்கிறோமோ நம்ம ஸ்கிரிப்ட் இது கரெக்டா அந்த வாத்தியார்மார்கள் அந்த சங்கல்பம் பண்ணி அதெல்லாம் பண்றாங்க. கரெக்டா இதெல்லாம் நம்ம சொல்றோம். ஸோ இட் இஸ் நாட் தட் இங்க மாத்திரம் தான் கொடுத்துருக்கு, வீடோன்னு இவா சொல்றதை நம்பலாமா அப்படின்னாக்க இருக்கு. அதெல்லாம் வந்து வைதிக வளம் இருக்கிறவாளுக்கெல்லாம் நன்னாவே புரியும். வைதிக லைன்ல இருக்கிறவாளுக்கு இதெல்லாம் புரியும் நன்னாவே. ஸோ இவ்வளவு வருஷம் நம்மளோட வருஷம் ஆனாதான் பிரம்மாக்கு 100 வருஷம் ஆகும். அப்ப இதுல எவ்வளவு கடந்திருக்கும். அதான் அவரு வந்து இப்ப இஸ் கிராஸ் 50, இஸ் இன் 51st year. அப்ப இன்னும் நிறைய இருக்கு. அந்த ஒரு பிரம்மா காலம் முடியாது. சரி, பிரம்மாவோடு படிக்கணுமா? அப்ப என்னது இது பார்த்தோம்னா, அப்பா இது என்னதுன்னா ஒரு சத்துர்யுகானா என்னதுனாக்கா இவ்வளவு ஹியூமன் இயர்ஸ் 43,20,000 some years ஹியூமன் இயர்ஸ். இப்ப இதுல பார்க்கலாம் திவ்ய யுகம்னா என்னதுனாக்கா சத்தியயுகம் பார்த்தோம்னா இட்ஸ் வெரி பிக். அதை விட கொஞ்சம் சின்னது திரேதா யுகம், அதை விட சின்னது துவாபர யுகம், அதை விட சின்னது கலியுகம். கலியுகத்தோட டபுள் தான் துவாபர யுகம். கலியுகத்தோட 3 times இஸ் திரேதா யுகம், அதோட 4 times இஸ் சத்தியயுகம். இதெல்லாம் சேர்த்துதான் நம்ம என்ன சொல்றோம் சத்துர்யுகம் அப்படின்னு. அப்புறம் இன்பிட்வீன் தெர் வில் பி ஒரு கன்ஜங்ஷன் வரும். இப்ப நம்ம வந்து சந்தி நேரம் சொல்றோம் இல்லையா, காத்தால மார்னிங் ஆயாச்சு ஆனா ஃபுல் டே இருக்கல, ஒரு சூரிய வெளிச்சம் வரா போல இருக்கு, ஒரு வெளிச்சம் வந்துருச்சு. அதே போல சாயந்தரம் அப்படிதான் ஒரு சன்செட் ஆக போறது, இருட்டும் ஆகலே இதுவும் இல்லை. அப்ப சந்தி நேரம் சொல்றோம் இல்லையா, போத் இஸ் கால் சந்தி. அந்த மாதிரி பீரியட் இருக்கு. ஸோ இந்த இயர்ஸ் பிளஸ் சந்தி, அப்புறம் துவாபர யுகம் இத்தனை இயர்ஸ் பிளஸ் சந்தி, அப்புறம் இத்தனை சந்தி, எவ்ரி பீரியட்ல ஒரு சந்தி இது வரும்.
அது எல்லாமே சேர்த்துதான் வந்து திவ்ய யுகம் 4.32 மில்லியன் இயர்ஸ் 4 யுகாஸ் சேர்ந்தது. தட் இஸ் வாட் இஸ் 1 மன்வந்தரா. அது போல எவ்வளவு இருக்காம்? 71 மன்வந்தராஸ் இருக்கும். இட் இஸ் a big calculation. ஓகே, நமக்கு இப்ப அதெல்லாம் see it is there in பகவத்கீதா. அப்ப நமக்கு வந்து படிக்கணும், அவ்வளவுதான். இதனால இதுக்கு ஏதாவது எக்ஸாம் வருமா, குவிசல் எல்லாம் வருமானா அவ்வளவு பெருசாலாம் வராது. அப்ப இன்னும் படிக்க படிக்க என்ன லெவல் 2ல இன்னும் நல்லா டீடைல் படிக்கலாம். அதுவும் புரியல, இன்னும் லெவல் 3ல தான் படிச்சுட்டே தான் இருக்கும். அப்புறம் இது வந்து சந்தியா, அந்த சந்தியா ஜங்ஷன் சொன்னோமே. அப்ப இங்கேருந்து இது வரைக்கும் வந்து ஒரு மன்வந்தரா, அப்புறம் ஒரு ஜங்ஷன் வரும், அப்புறம் அங்கேருந்து இது வரைக்கும் ஒரு மன்வந்தரா. So this period, இந்த மன்வந்தரா is called கல்பா, டே ஆஃப் பிரம்மா. So 1 day of பிரம்மா. அடுத்து அவர் எவ்வளவு நாள் வாழப்போற? அது அந்த எது சொன்னேன், ஒரு நாள் பிரம்மாவோட இவ்வளவு இயர்ஸ் 4.32 பில்லியன் இயர்ஸ். அதுல வந்து 14 மன்வந்தராஸ் இருக்கும், பிளஸ் 15 சந்திஸ், 14 மன்வந்தரா, நடுநடுல சந்தி வரும். எல்லாமா சேர்த்துதான் அவரோட வந்து ஒரு நைட்ல இருந்து ஒரு நைட்டு வரைக்கும் அவ்வளவு பீரியட், ஒரு நாளோட. அது போல வேறொரு நாள். சோ லைஃபோட பிரம்மா அவருக்கு எவ்வளவு மொத்தம் 100 இயர்ஸ். ஸ்டார்ட் கிரியேட் பண்றார் யூனிவர்ஸ. கிரியேட் பண்ணி அனியலேட் பண்றதுக்கு ஃபுல் டிவாஸ்டேஷன். அதாறதுக்கு இந்த கல்பா இஸ் ஜஸ்ட் இவ்வளவுதான். ஏன்னா அவர் 100 இயர்ஸ் இருக்கு பாரு, அது ஒன் பார்ட் இது, அது பக்கத்துல இப்படி. ஸோ இட்ஸ் பிக் கால்குலேஷன். இட் இஸ் சும்மா நமக்கு புரிஞ்சுக்கிறதுக்கு வேண்டி இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ ப்ரெசென்ட் இங்க போட்டிருக்கேன், இதை பார்க்கலாம், ஹைலைட் பண்ணிடுறேன். ப்ரெசென்ட் இப்ப நம்ம எந்த இதுல இருக்கோம், இதெல்லாம் நம்ம சங்கல்பம் பண்றோம், யாராவது பண்றதுலாம் உங்களுக்கு தெரியும். 7வது மன்வந்தரம், ஏன்னா சான்ஸ்கிரிட்ல இருக்கும், ஆனா உங்களுக்கு புரியும். இப்ப நம்ம அந்த மனு, சாரி 7வது மனு, அது என்ன மனுவோட என்ன பேரு? வைவஸ்வதா. இப்ப மனுவை மாறிண்டே இருப்பா. இப்ப நம்ம வந்து வைவஸ்வதா மனுவோட இருக்கோம். 28வது சதுர்யுகம். அதுல வந்து ஒரு சத்யயுகம் போயாச்சு, திரேதா யுகம் போயாச்சு, ஒரு துவாபர யுகம் போயாச்சு. இப்ப கலியுகத்துல 5120 இயர்ஸ் ஆயிடுச்சு. இன்னும் இருக்க கலியுகம் நிறைய இருக்கு, நம்ம பார்த்தோமே. அதுல only 5000 years, 5000 to be precise, 5120. I think 27 வரும்னு நினைக்கிறேன். 20 போட்டுட்டு to be precise it should be 27 அப்படி வரும். So that is what is கலியுகம். நம்ம வந்து கடந்திருக்கோம். இனி ஒரு வருஷம் போய் இன்னும் அதை நம்பர் இன்க்ரீஸ். இன்னும் இருக்க கால்குலேஷன் முடியல. ஹரே கிருஷ்ணா. இப்போ பிரசன்ட் லைஃப் ஆஃப் பிரம்மா. பிரசன்ட் லைஃப் ஆஃப் பிரம்மா என்ன பார்த்தோம்? ஓகே, அது வந்து ஐ திங்க் இது இவ்வளவுலாம் நமக்கு வேண்டாம். பிரம்மா இஸ் பாஸ் 50 இயர்ஸ், அது மாத்திரம் படிக்கலாம். அது எல்லாம் கால்குலேஷன் இதெல்லாம் பண்ணினாதான் இவ்வளவு ட்ரில்லியன் இயர்ஸ் வருதுன்னு போடுறது. அப்புறம் 6 மன்வந்தரா முடிஞ்சாச்சு. அது 4 into so many இவ்வளவு மில்லியன் இயர்ஸ் ஆயிருக்கு. 27 சைக்கிள் ஆஃப் சதுர்யுகா ஓவர். 27 into 4 32 into 10. ஓகே, வாட் எவர் கால்குலேஷன். சத்யா திரேதா துவாபர யுகா ஆயிடுத்து, ஃபுல் ஒரு சைக்கிள் ஆயிடுத்து. ஸோ 9 into 432 ஆயிடுச்சு. ஏன்னா இது என்னது, துவாபரா இஸ் 2 times, இது வந்து 3 times, இது 4 times சொல்லும்போது அது எல்லாமே சேர்த்து 9. ஏன்னா இது வந்து கலியுகாவோட வருது கால்குலேஷன். ஸோ கலியுகால் எவ்வளவு ஆயிருக்கு? 5121 5121 இயர்ஸ், நாட் 27. 5121 இயர்ஸ் ஆயிடுச்சு. சோ இன்னும் அது ஃபுல்லா முடியறதுக்கு இன்னும் நிறைய வருஷம் இருக்கு. சோ இன்னமும் அப்ப இப்பவே இப்படி கோரமா இருக்கேன்னா இன்னும் கோரம் ஆகதான் போகுது. சோ நமக்கு இங்க இருந்து எப்படி எஸ்கேப் பண்ணனா, ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. எப்ப சொல்லணும் சொல்லிட்டே இருக்கணும். அதுதான் இந்த வந்து அடுத்த வர சாப்டர்ஸ்ல நம்ம பார்க்க போறோம். ஓ இன்னும் இருக்கா? லைஃப் ஆஃப் பிரம்மா 1.5. ஓகே, இது என்ன கால்குலேஷன்? ட்ரில்லியன் இயர்ஸ் டோட்டல். இவ்வளவு நம்மளோட ட்ரில்லியன் இயர்ஸ் என்பது அவ்வளோ ஒரு லைஃப். ஓகே, இப்ப நம்ம வந்து மெயின் டாபிக் வரும். when was Gita spoken to sun god? அப்பா கால்குலேஷன் தான். எனக்கு கொஞ்சம் படிப்பேன், அதுக்கப்புறம் ரொம்ப மைண்ட் பாக்லிங் ஆயிடும். then I stop. எனக்கு அவ்வளவுலாம் சாரி கீழே இது படிக்கணுமே, இது கால்குலேஷன். ஓகே, சோ என்ன நம்ம இதுக்கு மாத்திரம் தான் தெரிஞ்சுக்கணும். அக்செப்டிங் தட் பிஃபோர் த பர்த் ஆஃப் மனுவே அவ்வளவு வருஷம் முன்னாடி பிறந்திருக்காரு, ஃபர்ஸ்ட் மனிதன். அவருக்கு முன்னாடி the Gita was spoken by the Lord to his disciple sun god விவஸ்வான். அவருக்கு முன்னாடி விவஸ்வான் சொல்லியிருக்காரு. அப்ப கிருஷ்ணா அதுக்கு முன்னாடி பிறந்தவர்னு நம்ம சொல்ல மாட்டோம், ஏன்னா இஸ் நாட் born at all, he is there ever. அப்போ கீதா அப்படி பார்த்தா கீதா was spoken 120 million years ago to விவஸ்வான். இப்போ இது மாத்திரம் நம்ம தெரிஞ்சிட போதும். உங்களுக்கு இன்கேஸ் குவிஸில் அப்படி வந்துடுச்சுனாக்கா 120 வரும், 5 வரும், கன்ஃபியூஸ் பண்ணுறதுக்கு. அர்ஜுனாக்கு தான் 5000 இயர்ஸ் முன்னாடி சொன்னார். ஆனா நம்ம பகவத்கீதா எப்போதுக்கு it was spoken to விவஸ்வான் 120 million years ago. Such a old and Gita came on 2 million years ago. இதுல ரெஃபரன்ஸ் கொடுத்தாங்க. மகாபாரதத்துல சாந்தி பருவால we can trace out the history of Gita as follows. அதெல்லாம் படிச்சு நம்ம டைம் வேஸ்ட் பண்ண வேண்டாம். So திரேதா துவாபர் இப்ப நம்ம எல்லாம் பார்த்தோமே அது. அண்ட் டைம் elapsed in Kali Yuga is இது again 5117 போட்டுருக்கு, அதுல 5121 போட்டுருக்கு.
So anyway, 1 to 1 is a to be appropriate இருக்கும். And but ஒரு நம்ம இப்ப அவ்வளவு டீட்டெயிலா நம்ம படிக்க போறது. So only நம்ம என்ன புரிஞ்சுக்கணும், கீதா came on earth 2 million years. அந்த மாதிரி புரிஞ்சுக்கணும். Yes, now we will go to அடுத்த ஸ்லோகா. வேற யாருமே படிக்க போறது இல்லையா? மீனாட்சி மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. இல்லைன்னா அனுஷா மாதாஜி படிங்க. இன்னும் ஃப்ரீயா இல்லைன்னா ஒன்னும் நான் போஸ்ட் பண்ண முடியாது. எஸ், விடுகடன் படிச்சிடுவோம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஓ, அன்மியூட்டட் மீனாட்சி மாதாஜி படிக்கணும். நீங்க மாத்தி மாத்தி படிங்க. வேற யாருக்கும் இன்ட்ரெஸ்ட் வந்ததுன்னா ஃப்ரீயா இருந்தாள்னா, ஏன்னா ஈஸி இந்த ஸ்லோகா எல்லாம் வரும். So you can give a try. Okay. Yes, மீனாட்சி மாதாஜி படிங்க. अजो अभिसन् अव्ययात्मा भूतानाम् ईश्वरो अभिसन् विकृतिं स्वाम् अधिष्ठाय सम्भवाम्यात्म मायया. அப்ப நான் பிறக்காதவனாக இருந்தாலும் கடவுள் இன்னைக்குமே பிறந்தது கிடையாது. நம்ம கொண்டாடுறோம் எல்லாம் அவர் பிறந்தாரு, அவதாரம் எடுத்துதான் வர முடியும். ஒரு மீனா அவதாரம் எடுக்கிறார், இப்போ இந்த கிருஷ்ணா அவதாரமா எடுக்கிறார். கிருஷ்ணாங்கிற ஒரு அவதாரம். பட் அவர் ஆழ்நிலை, அவருடைய சொந்த இது எப்படி இருக்கும், இப்படி பெரிய நிறைய அவரோட 3 விதமா ஒரு விஷ்ணு, அதெல்லாம் பார்க்க போறோம், புரியும். சோ நான் பிறக்காதவனாக இருந்தாலும் எனது ஆழ்நிலை உடல் ஒருபோதும் கெட்டு போவதில்லை. நமக்கெல்லாம் அப்படி ஒரு சின்ன பாடி, ஒரு 10 வருஷம் பார்த்தா பாடி இஸ் சேஞ்ச். அப்புறம் ஒரு பார்த்தோன்னா வயசாயிடுச்சுன்னா பாடி ஃபுல்லாவே குறுகி இப்படி ஆயிடும். நம்ம பாடி அந்த மாதிரி, பகவான் அப்படி இல்லையா, ஆல்வேஸ் ஆஸ் அ வெரி இரக்ட் அண்ட் டிரான்சென்டென்டல், ஒரு யங் லுக்காவே இருப்பார். வயசான அவர் இந்த இது மகாபாரத போர்ல he was 120 இயர்ஸ் அப்படி என்னவோ, அவ்வளவு பேரம்பேத்தையெல்லாம் எடுத்தாராம். அவரை பார்த்தா அவ்வளவு யங்கா இருந்தார். சோ நம்ம வந்து we can never imagine God as a old person. He never grows old. சோ அவர் வந்து எனது ஆழ்நிலை உடல் ஒருபோதும் கெட்டு போவதில்லை. எல்லா உயிர்களுக்கும் நானே இறைவனாக இருந்தாலும் ஒவ்வொரு 1000 ஆண்டுகளுக்கும், மில்லேனியம் சொன்னோம் இல்லையா, ஆண்டுகளுக்கும் நான் எனது அசல் ஆழ்நிலை வடிவில் தோன்றுகின்றேன். இது வந்து வசுதேவர் தேவகிக்கும் ஒரு குழந்தையா பிறந்தார். ஆனா வரும்போது இப்படி வந்தார். அப்படி இவளை பார்த்தா கடவுள் வந்துட்டாரு அப்படின்னு அப்படி மயங்கி வந்துட்டா. அவளுக்கு வந்து அது மறைக்க விட்டுட்டார். இனிமே வந்து உங்களுக்கு நான் தான் வந்திருக்கேன்னு அவளுக்கு தெரியும். ஆனா வந்து அதை மறைக்க வச்சுட்டு அப்புறம் ஒரு குழந்தை ரூபத்துல வந்துட்டேன். சோ வந்து குழந்தை அதுக்கு ஏதோ ஒரு ஓப்பலன்ஸ் நிறைய இதா இருக்கோ, பாம்புக்கு விளையாடுறது, காலியா இது பண்றது, அந்த அரக்கனை கொண்டது, ஒரு இதுலயும் வந்து தப்பிச்சுன்னு வரதே நம்ம குழந்தை பாக்கியம், அப்படி இப்படி இல்லாம ஒரு தெய்வீக அருள் இருக்கு அந்த குழந்தைக்கு. அப்படிதான் நினைச்சிட்டு அவள் மறந்து போயிடுச்சுப்பார். பகவானே குழந்தையா வந்திருக்காருன்னு சொல்லிட்டு அவளுக்கு மறந்து போயிடுச்சு. எஸ், நெக்ஸ்ட் படிங்க மாதாஜி. அனுஷா மாதாஜி படிங்க. வேற யாருக்கும் ஒரு நிமிஷம் இருங்கோ, இது ரொம்ப ஈஸி தான். யாருக்காவது இது பேக் பெஞ்சர்ஸா இருக்காது. இப்போ எனக்கு அந்த மாதிரி பஜன் கிளாஸ் சொல்லுவா, டோன்ட் பி a பேக் பெஞ்சர். மகாலிங்கம் பிரபுஜி, ராஜி மாதாஜி, வனிதா மாதாஜி, சந்தோஷ் பிரபுஜி, யாருமே இல்லையா? நீங்க தான் இருக்கலாம். யாருக்கா படிக்கிறேன்னாக்கா நீங்க படிக்கலாம். நான் வந்து இது லாக் ஓபன் பண்ணிடுறேன். ஒரு நிமிஷம். இப்ப நீங்க வந்து பார்ட்டிசிபேட் பண்ணலாம். ஹேண்ட் ரைஸ் பண்ண தெரியல அப்படி, அதனாலதான் நாங்க வந்து பார்ட்டிசிபேட் பண்ணலன்னா நோ யூ கேன் ஸ்டார்ட். ஹரே கிருஷ்ணா. யாருக்கா படிக்கணுமா? ரொம்ப ஈஸி இது. ஓகே, அனிஷா மாதாஜி படிங்க. அனிஷா மாதாஜி அன்லாக்டு இல்லையா? அன்மியூட் பண்ணு. இப்பதான் ஜி ஆச்சு. ஹலோ பார்ட்டிசிபேட் அன்மியூட். எஸ், ஸ்டார்ட் பண்ணு. ஹரே கிருஷ்ணா. அகைன் எதுக்கு தெரியல. ஹரே கிருஷ்ணா. இப்ப அன்மியூட் ஆயிடுச்சு. படிக்கவா ஜி? படிக்க எங்களுக்கு கேட்கவே இல்லை, இப்பதான் கேட்கறது. யதா யதா ஹி தர்மஸ்ய க்ளானிர்பவதி பாரத அப்யுத்தானம் அதர்மஸ்ய ததாத்மானம் ஸ்ருஜாம்யஹம். வெரி இம்பார்ட்டன்ட் ஸ்லோகா. நம்ம அடிக்கடி இது கேட்டதுதான். அதனால ஐ கேவ் ஆப்ஷன் டு ஆல். நீங்க பிஸியா இருப்பெல்லாம் இருக்கும். சோ இட்ஸ் ஓகே. அப்ப இதுல என்ன கொடுக்க, யதா யதாஹி தர்மஸ்ய, இப்போதெல்லாம் எங்கெல்லாம் தர்மம் சீர்குலைந்து அதர்மம் ஆதிக்கம் செலுத்துகின்றதோ, பரத குல தோன்றலே அப்போதெல்லாம் நான் தோன்றுவேன். எங்கெல்லாம் வந்து ரொம்ப இர்ரிலிஜன் இதா இருக்கு, தலை ஓங்கி ரொம்ப அட்டூழியம் அக்கிரமம் எல்லாம் நடக்கிறதோ, அந்த டைம்ல பகவான் வந்து அவதரிப்பரே தவிர அவர் பிறக்கலாம் மாட்டார். அவர் வந்து சீர்குலைந்து நான் தோன்றுகிறேன். அண்ட் அடுத்த ஸ்லோகா இஸ் ஆல்சோ வெரி ஃபேமஸ் ஸ்லோகா. மாதாஜி படிங்கோ. மீனாட்சி மாதாஜி. சாதுனாம்
विनाशाय च दुष्कृतां धर्म संस्थापनार्थाय संभवामि युगे युगे. இப்ப அவதரிக்கிற ஓகே, என்னத்துக்கு அவதரிக்கிறார்? பரித்ரானாய் சாதுனம். யார் சாதுக்கள்? சாதுக்கள்னா என்னது? நல்லவர்களை காப்பாற்றி யாரெல்லாம் வந்து இது தீயவர்களா இருப்பாளோ அவளெல்லாம் அழிக்கிறதுக்கு தான் வரார். சோ பக்தர்களை காத்து துஷ்டர்களை அழித்து தர்மத்தின் கொள்கைகளை மீண்டும் நிலைநிறுத்துவதற்காக நானே யுகந்தோறும் தோன்றுகிறேன். யுகே யுகே, ஒரு யுகத்தை நான் வந்து அவதரித்து இவளெல்லாம் ஒரு கரெக்ஷன் பண்ணிட்டு திரும்பி இப்ப நம்மளோட இந்த இது கலியுகம் முடிஞ்சு இப்ப சத்தியுகம் வரும்போது இந்த எல்லாரும் அழிக்க மாட்டேன், இன்னும் நல்லவாளும் இருப்பாளே. சோ அவள் எல்லாம் வச்சு ப்ரொடெக்ட் பண்ணிட்டு அவள் they will start the சத்தியுகால அவ தான் என்ட்ரி பண்ணி they will have their முதல்ல அவ தான் என்ட்ரி. நிறைய திங்ஸ் ஆர் தேர், we will discuss all those things later. So yeah, இது வந்து ஒரு யுகத்திலே அவர் தான் வந்து சீர்திருத்தம் பண்றதுக்கு அவர் வருவார். ஹரே கிருஷ்ணா. இப்ப நெக்ஸ்ட் பார்க்கலாம். இப்ப நம்ம உடல் பத்தி சொன்னோம் இல்லையா? கிருஷ்ணருக்கும் நமக்கும் உள்ள வித்தியாசம் என்ன வித்தியாசம்? கிருஷ்ணரின் வடிவம் நிரந்தரமானது, இஸ் பெர்மனன்ட் லைக் திஸ், இஸ் ஃபார்ம் இஸ் பெர்மனன்ட். நம் வடிவம் தற்காலிகமானது. ஏன்னா நம்ம தான் பாக்குறோம், எவ்ரி இயர் வி சேஞ்ச், 2-3 இயர்ஸ் பார்த்தா நம்ம உருவம் சேஞ்சா இருக்கு, அந்த மாதிரி இருக்கும். கிருஷ்ணரின் உடல் ஆன்மீகமானது, நம்ம உடல் பொருள்மயமானது, மேட் ஆஃப் மேட்டர் தான். சோ அது வந்து சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும். பகவானோட அப்படி இல்லை, ஆன்மீகமான உடல், அதனால மாறாது. கிருஷ்ணர் மாயாவின் கட்டுப்பாட்டாளர், அவரோட எனர்ஜி தான் இதெல்லாமே 3 modes ஆஃப் மெட்டீரியல் நேச்சர். அவர் வந்து இவாளை கட்டுப்படுத்துவார். ஆனா நம்ம எப்படி? நம்ம வந்து கட்டுப்பட்டுள்ளோம். இந்த 3 முறைகள் நம்மளை கட்டுப்படுத்துறது, நாம் மாயாவால் கட்டுப்படுத்தப்படுகிறோம். அப்புறம் கிருஷ்ணரின் உடலுக்கும் ஆன்மாவுக்கும் எந்த வித்தியாசமும் இல்லை. நம் உடல் ஆன்மாவிலிருந்து வேறுபட்டது. ஆன்மா இஸ் ஆல்வேஸ் இன் அவர் ஹார்ட், நம்ம உடல் இஸ் டிஃப்ரெண்ட். அந்த ஆன்மா நம்ம உடல்ல இருந்து போகும்போது உடல் தான் விழுறதே தவிர ஆன்மா விழுத்தேக்கானது. பகவானுக்கு எல்லாம் அப்படி கிடையாது. கிருஷ்ணாவோட உடலும் ஆன்மா எல்லாம் ஒன்றேதான். சோ ஆன்மாவின் முறைகள் இப்ப வந்து there is a layer. இப்ப நம்ம என்ன பாக்குறோமோ அது வந்து ஸ்தூல சரீரம். What we are seeing is ஸ்தூல சரீரம். அதுக்குள்ள ஒரு லேயர் இருக்கு, என்னது அது? சூக்ஷ்ம சரீரம். அதுக்குள்ளதான் ஆத்மா இருக்கு. சோ when a person dies என்ன ஆகுதுன்னா ஸ்தூல சரீரம் தான் விழுது. உள்ள சூக்ஷ்ம சரீரம் அண்ட் ஆத்மா வந்து வெளியில போய் வேறொரு உடல்ல போயிடும். அதனாலதான் வந்து பெரிய சிங்கர், ஃபார் எக்ஸாம்பிள் நல்ல ஒரு சிங்கர் இறந்து போயிட்டார் அப்படின்னு நினைச்சுக்கலாம். அப்ப அந்த சிங்கரோட அந்த இன்டெலிஜென்ஸ், இப்ப இந்த சூக்ஷ்ம சரீரத்துல என்ன இருக்கும்னா இன்டெலிஜென்ஸ் இங்க போட்டிருக்கா, நுட்பமான உடல் என்னெல்லாம் இருக்கிறதுல மனம், தவறான ஈகோ, புத்திசாலித்தனம், ஒரு நல்ல இன்டெலிஜென்ஸ், நல்லா பாடுற திறன் எல்லாம் இருக்கு. அந்த ஒரு சிங்கர் இறந்து போயிட்டாருன்னா தட் சோல் வில் கோ இன்டு சம் ஒரு பேபி. அந்த குழந்தைய பார்த்தா சின்ன வயசுல நல்லா பாட ஆரம்பிக்கும். நமக்கு அதிசயமா இருக்கும், இப்பதான் பிறந்த குழந்தைய ஹார்ட்லி இட் ஹஸ் டேக்கன் எனி ட்ரைனிங், ஆனா நல்லா பாடுறதே, நல்லா ஆடுறதே, நல்லா கணக்கு போடுறதே, நல்லா வாத்தியம் வாசிக்க இன்னும் இருக்கும். So we are surprised. அது எப்படி இந்த குழந்தைக்கு வந்ததுனாக்கா பிகாஸ் ஆஃப் தட் சோல் விச் ஹஸ் என்டர். ரொம்ப பெரிய ஒரு மேதாவிய வளம் இறந்து போனவாழ்வது அந்த சோல் இந்த குழந்தையோட இதுல வந்ததுனாக்கா சின்ன வயசுலயே வளர்க்கும், நல்லா அந்த இது இருக்கும், அறிவு இருக்கும். நம்ம ஸ்தூல சரீரம் எதால ஆனது நம்ம பார்த்தோம் 5 எலிமெண்ட்ஸால. ஆனா சூக்ஷ்ம சரீரத்துல என்ன இருக்கு? மனம், மைண்ட், ஈகோ, ஃபால்ஸ் ஈகோ அண்ட் இன்டெலிஜென்ஸ் அது இருக்கும். அந்த இது எல்லாம் சேர்ந்து இந்த ஆத்மாவோட சேர்ந்துன்னா அது வந்து வேறொரு உடல்ல போகும். நம்ம ஆத்மா எப்படி? சச்சித்தானந்தா. பகவானுக்கு நம்ம வந்து சச்சித்தானந்தா தான் சொல்றோம். ஏன்னா we are all part and parcel of the Lord. பகவானோட அம்சத்துலேருந்து ஒரு பாட்டு தான் நம்ம. சோ நமக்கிட்டே அவ்வளவு இது இருக்கும், என்ன ஃபுல் பொட்டன்ஸ் இருக்கும். சத்துனா சத்தியமான அந்த ஆத்மாங்கிறது சத்தியம், சித், ஃபுல் ஆஃப் நாலேஜ் அண்ட் ஆனந்தம், டோட்டலி பிளிஸ். இட் வில் நெவர் பி இது சேடாவே இருக்கவே இருக்காது, இப்போ ஹாப்பியா இருக்கும். ஆனா நம்ம தான் என்ன பண்றோம், பகவான் அதை வந்து ஹாப்பியா வச்சுக்க மாட்டேங்குது. we are just not neglecting அதோட வாண்ட்ஸ். உடலுக்கு உள்ள எவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறோமோ அவ்வளவு இம்பார்ட்டன்ட் நம்ம வந்து ஆத்மாக்கு கொடுக்க மாட்டேங்கிறோம். ஸோ இட் ரிமைன்ஸ், ஐயோ நான் என்ன இங்கேருந்து வெளியில பாக்குறேன், யூ பீப்புள் ஆர் நாட் அலவிங் சொல்லிட்டு அதை வெயிட் பண்ணிட்டு நம்ம நேற்றுக்கு பார்த்தோம் இல்லையா, கூண்டுல வந்து ஒரு பறவை இருக்கிறா போல. அண்ட் வேற என்ன பார்த்தோம், அது கார், அந்த மாதிரி வந்து இதுலதான் உட்கார்ந்து இருக்கு. ஸோ இட் இஸ் நாட் கெட்டிங் லிபரேட்டட். சோலுக்கு லிபரேட் பண்ணாலும் நம்ம தான் என்ன பண்ணணும், இந்த கையாலையும் வாயாலையும் நம்ம சென்சாலையும் என்னது பகவான் பண்ணதான் the soul gets liberated and it skips, it goes there. ஹரே கிருஷ்ணா. இப்போ வந்து எஸ் 4.9 யார் படிக்கிறான் மாதாஜி? மாத்தி படிங்க, ஏன்னா லாக் ஓபன் பண்ணிட்டேன். So I need not have to keep on. ஹரே கிருஷ்ணா படிங்க. யாரு நெக்ஸ்ட்? அனுஷா மாதாஜி படிங்க. கிரேட். அப்படி யாரோ புதுசு இல்ல, நீங்கெல்லாம் பழசுதான். படிங்க அனுஷா மாதாஜி. ஜன்ம கர்ம ச மீதிவ்யம் ஏவம் யோ வேதி தத்வதஹ
त्यक्त्वा देहं पुनर्जन्म नैति मां येति सो अर्जुन. ஸ்பீடு வந்துடுது இப்போ. I didn't expect இவ்வளவு சீக்கிரம் ஸ்பீட் வந்துடும். நல்லா இருக்கு ஸ்பீடும். And why did you lower your hand? No problem. We can take part. ஓகே, இதுல என்ன கொடுத்திருக்கேன்? எனது தோற்றமும் செயல்களும் திவ்யமானவை. ஜென்ம கர்மச்சுமே திவ்யம். என்னோட எல்லாமே திவ்யமானவை என்பதை எவன் ஒருவன் அறிகின்றானோ அவன் இந்த உடலை விட்ட பின் மீண்டும் இப்பௌதிக உலகில் பிறவி எடுப்பதில்லை. அவன் எனது நித்திய உலகை அடைகிறான். யாரு இது வந்து பகவானை பத்தி நல்லா புரிஞ்சுக்கணும். என்ன பண்றோம்? அதனாலதான் பகவத்கீதை படிக்கிறோம். அதுக்கப்புறம் என்ன படிக்கலாம்? திரும்பி ஏதோ கிளாஸ்னா பஜன், எஸ் பஜனுக்கும் போறோம். கோயில், எஸ். இந்த மாதிரி என்னது கண்டினியூஸ் when you are in touch with these scriptural studies and other things, நமக்கு வந்து பகவானை பத்தி நன்னா புரியும். அப்ப என்னது பகவானுக்கு வந்து எனது தோற்றமும் செயல்களும் எல்லாமே திவ்யமானவை. ஒரு 6 வயசு குழந்தை ஒரு மலையை சுண்டு விரல் தூக்கினா நம்மளால இமேஜின் பண்ண முடியுமா? இந்த பௌதிக உலக கண்ணோட்டத்தை நம்ம பார்த்தோம்னா இட் இஸ் ஜஸ்ட் இம்பாசிபிள். ஆனா அவர் பண்ணினார் அப்படின்னா என்ன அர்த்தம்? அவர் வந்து அவ்வளவு ஒரு இது தெய்வீகமான அருள் அவர். ஏன்னா அருள்லாம் சொல்லக்கூடாது, அவரே தெய்வீகமானவர் தான். அதான் தான் அவரால் பண்ண முடிஞ்சது. சோ அந்த அறிவு நமக்கு எப்போ வரும்னாக்க பண்ண இதெல்லாம் பக்தி பண்ணதான் வரும். ஓகே, அப்புறம் இது 4.9. எஸ் படிங்க மாதாஜி. மீனாட்சி மாதா படிங்க. 4.9 தானே அவ படிச்சா? 4.9. எஸ் எஸ். சந்தோஷ் பிரபுஜி, மகாலிங்கம் பிரபுஜி, வனிதா பிரபு மாதாஜி நீங்களும் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணலாம். நான் உங்க பேரு கூப்பிடல நினைக்கிறேன். எஸ் மாதாஜி படிங்க. வீதராக பயக்ரோதா மன்மயா மாம் உபாசிதாக பகவோ ஞான தபசா பூதா மத்பாவம் ஆகதாக. ஹரே கிருஷ்ணா. சோ என்னது? வீதராக பய குரோதா, பற்றுதல், பயம், கோபம் இவற்றிலிருந்து விடுபட்டு முழுவதும் என்னில் லயித்து என்னை சரணடைந்த பற்பல நபர்கள் என்னை பற்றி அறிவால் இதற்கு முன் தூய்மை அடைந்துள்ளனர். இவ்வாறாக அவர்கள் எல்லோரும் என் மீது திவ்யமான அன்புடையவர்களாயினர். அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்த மாதிரி கோபம், பற்றுதல், ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அட்டாச்மெண்ட், பியூட்டிக்கு வேண்டி பண்ணலாம், ஏதோ பேரளவுக்கு அட்டாச்மெண்ட், அவ்வளவுதான். பயம் அது இருக்கக்கூடாது, கோபம் இருக்கக்கூடாது. இதுல இருந்து விடுபட்டு பகவானையே நினைத்து அந்த மாதிரி பண்றவாள்லாம் எங்கிட்ட வந்துட்டா எல்லாம் அந்த ஆழ்நிலை இது போயிட்டாங்க, நீங்களும் வரணும். ஆனா பகவான் அவ்வளவு ஈஸியாலாம் நம்ம நினைக்கிற போல எல்லாம் முடியாது. அவர் இருக்கிற காலத்தையே அவ கசன் சிஷ்வாலாம் என்ன பண்ணிருக்கான்? இஸ் ஆல்வேஸ் இன்சல்ட் கிருஷ்ணா. ஆஃப்டர் ஆல் நீ மாடு மேய்க்கும் பிள்ளை, என்ன பெரிய உனக்கு மாத்திரம் பெரிய ஒப்பலன்ஸோ அது இதுன்பா. சிசுபால் வந்து he was born with 4 hands and 3 eyes. அப்ப அவளுக்கு அந்த இது ஒரு ஸ்டோரி இருக்காது, சொல்லிடுறேன். அப்ப வந்து அசரீரி மாதிரி வந்திருக்கு, வந்து இந்த மாதிரி ஒரு மாதிரி டிஃபார்ம்டா இந்த ஒரு குழந்தை வந்திருக்கு. ஆனா வந்து யாரு வந்து எடுத்து மடியில வச்சுக்கிறாங்களோ அந்த அந்த டைம்ல அந்த மறைஞ்சு போயிடுறது, அந்த இந்த கைகளும் எக்ஸ்ட்ரா கைகள் மறைஞ்சு போயிடுது, கண்ணு மறைஞ்சு போயிடுதுனாக்க அந்த ஆளால தான் இவனுக்கு வந்து முடிவே அந்த வந்து டெத் வரும் அப்படின்னு. சோ தேர் ஃபர்ஸ்ட் அவள் பிடிக்கல, இந்த மாதிரி குழந்தை இருக்கே வேண்டாம் அப்படின்னு. அப்புறம் ஓ சரி, அது ஒரு ஆப்ஷன் இருக்கா, அப்படியே பாக்கலாம், எல்லாரும் எடுத்து பாக்கலாம். அந்த குழந்தைக்கு மாற்றுதல் இல்லவே இல்லை, அப்படியே இருக்கு. கிருஷ்ணன் சின்ன பிள்ளை தானே, வரும் வந்து எடுத்துக்கிற இந்த குழந்தை பார்த்தோன்னா மறைஞ்சு போய் எடுத்ததுலாம். ஒரு பக்கத்துல சந்தோஷம், ஆஹா குழந்தை நார்மல் குழந்தையா எடுத்தேன்னு. மறுபக்கத்துல அவ அம்மா அப்பாவுக்கு பயம், ஓஹோ இந்த கிருஷ்ணர் கையால தான் சாவு வரப்போறதா. அப்ப கிருஷ்ணர்கிட்ட வேண்டிக்கிறா அம்மா, நீ ஒண்ணும் பண்ணிடாதேப்பா, என் குழந்தைய ஒண்ணும் பண்ணிடாதே அப்படின்னு. சரி, இல்ல நான் என்ன பண்ண போறேன், ஒண்ணும் பண்ண மாட்டேன். நான் துஷ்டனா இருந்து ரொம்ப கஷ்டப்படுத்தினா டெஃபினெட்லி நான் வந்து சும்மா பார்த்துலாம் இருக்க முடியாது. சரி, அப்போ அம்மா கேட்கிறேன், 100 மிஸ்டேக் அவன் பண்றது வரைக்கும் நீ பொறுத்துக்கோ, 100 மிஸ்டேக் தாண்டிட்டானாக்கா அப்ப நீ அவனை அழிச்சிடும் அப்படின்னு சொன்ன. ஓகே சரின்னு. அவன் பிறந்ததுல இருந்தே துஷ்டனா தான் இருந்துச்சு. எப்ப பார்த்தாலும் இந்த ஒரு இன்சல்ட் பண்ணி அவன் கடவுளை இது பண்ணும்போது பொறுத்து பண்ண 101st time when that insult was done, அதுக்குள்ள இவ்வளவு பெரியவன் ஆயிட்டான். சக்கரம் முட்டர் தலை வந்து வெட்டி இதாயிட்டான். அந்த மாதிரி ஒரு ஸ்டோரி இருக்கு. எல்லாம் பாகவதத்துல இருக்குன்னா ஸ்டோரி. எஸ் ஹரே கிருஷ்ணா. 4.11. எஸ் அனிஷா மாதாஜி எங்க போயிட்டு அங்க கீழே இருக்கு. யாருக்கா படிக்கணும், வேற யாருக்கோ படிக்கணும்னா படிக்கலாம். திரும்பி நான் சொல்றேன், நீங்களா ஃப்ரீயா இருக்கல எனக்கு தெரியல. ஹரே கிருஷ்ணா. அனிஷா மாதாஜி ஃப்ரீயா இருக்கலாம்? இருக்கேன் மேம். ये यथा मां प्रपद्यन्ते तां तथैव भजाम्यहं मम वर्त्वानुवर्तन्ते मनुष्या पार्थ सर्वसः. அனைவரும் என்னிடம் எவ்விதம் சரணடைகிறார்களோ அதற்கு ஏற்றாற்போல் நான் பலன் அளிக்கிறேன். பகவான் வந்து பார்ஷாலிட்டி எல்லாம் பண்றது கிடையாது. நீ எவ்வளவு, இப்ப நம்ம எவ்வளவு வந்து பணம் கொடுத்து பொருள் வாங்குற போலதான்.
சின்ன பொருள் வாங்கினோம்னாக்கா இப்போ 1 கிலோக்கு ஏதோ வாங்குறோம்னாக்கா அத்தனை பைசா கொடுத்தா 1 கிலோ கிடைக்கும். இன்னும் நிறைய அமௌண்ட் பைசா கொடுத்தா நிறைய கிடைக்கும். சிம்பிள். அதே போலதான் பகவானுக்கு நம்ம எவ்வளவு சேவை புரிகிறோமோ, எவ்வளவு பக்தி காட்டுறோமோ, அக்கார்டிங்லி ஹி பெஸ்டோஸ், நல்ல அனுகிரகம் பண்ணுவார். சோ அவர் வந்து இந்த ஸ்லோகாலே கொடுத்திருக்கு. அனைவரும் என்னிடம் எவ்விதம் சரணடைகிறார்களோ அதற்கு ஏற்றாற்போல் நான் பலன் அளிக்கிறேன். பிரித்தாவின் குந்தியோட வேற பேரு. சோ பிரித்தாவின் மகனே, எல்லா விதத்திலும் அனைவரும் என் வழியை பின்பற்றுகிறேன். ஏதோ விதத்துல சரணடைந்தோ ஒரு இங்க வந்து கோபாஸ் எல்லாம் அவ்வளவு ஃப்ரீயா, ஆனா ரெஸ்ட் எடுக்கும் போதுல கால் அமுத்தி கொடுத்து அது ஒரு சேவை தானே. இந்த கேட்டில் இந்த ஒரு பசுமாடு அப்படியே காலடியே சரணடைந்து அந்த மாதிரி எல்லாம் எப்படி வேணா நம்ம வந்து பகவான் இப்ப நம்ம இதுல பார்த்ததுனாக்கா we can do பஜன் கீர்த்தன், ஒரு ஃபாஸ்டிங், ஏகாதசி ஃபாஸ்டிங் எஸ்பெஷலி, நாட் அதர் ஃபாஸ்டிங். ஏன்னா அதர் ஃபாஸ்டிங்ல பிரிஸ்கிரைபே இல்லை. we are just doing it. நம்ம ஒரு திருப்தி தான் பண்றோம். சோ இதெல்லாம் நம்ம பண்ணிட்டு இருந்தோம்னா அதெல்லாம் ஒரு சேவை தான். சோ அந்த மாதிரி பண்ண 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 என்ன ஆகுனாக்கா அது போல பகவான் வந்து அனுகிரகம் பண்ணுவார். எஸ், அடுத்த படிங்க மாதாஜி. அனுஷா மாதாஜி இல்ல மீனாட்சி மாதாஜி. நீங்களே மாத்தி மாத்தி படிங்க, எனக்கு கன்ஃபியூஸ் ஆயிடுது. எஸ், ஹரே கிருஷ்ணா. கர்மணாம் காங்க்ஷந்தः கர்மணாம் சித்திம் யஜந்த இக தேவதாः க்ஷிப்ரம் ஹி மானுஷே லோகே சித்திர் பவதி கர்மஜா. இன்னும் ஏன் மக்கள் தேவர்களை வழிபடுகிறார்கள்? இவ்வளவு எல்லாம் பகவான் ஆப்பலன்ஸ் தெரியும், கிருஷ்ணன் இவ்வளவு எல்லாம் கிரேட் தெரியும், இருந்தாலும் மக்கள் வந்து ஒரு சிவனையோ, ஒரு லக்ஷ்மியோ, ஒரு சரஸ்வதியோ, ஒரு ஐயப்பனோ, முருகனோ, கணபதியோ, இந்த மாதிரி தேவர்களை எல்லாம் வழிபடுறாங்களே, ஏன் அப்படி அப்படின்னு கொடுத்துருக்குல்ல. இந்த உலகில் உள்ள ஆண்கள்னா நாட் எக்ஸாக்ட்லி ஆண் பெண் எல்லாம் ஒரு மனிதர் அப்படி வச்சுக்கலாம். பலனளிக்கும் செயல்களில் வெற்றி பெற விரும்புகிறார்கள். அவளுக்குலாம் வந்து இம்மிடியட் இஃபெக்ட் வேணும். எனக்கு ஒரு ஜாப் கிடைக்கணும், யார்கிட்ட போலாம், யாரோ சொல்லியிருப்பா இந்த ஐயப்பனை இப்படி வழி பண்ண, ஏன் வாட்டவர், நான் சும்மா ஒரு பேருக்கு சொன்னேன், இல்ல ஒரு பிரதட்சணம் பண்ணி ஏதோ ஒரு பிரதட்சணம் பண்ணு, இல்ல சதுர்த்தேங்கோட ஒரு காரிய சித்திக்கும் அப்படின்னாக்கா அதை பண்ணுவா. ஏன்னா நமக்கு வந்து பலன் இம்மிடியட்டா, எனக்கு ஜாப், ஐ வாண்ட் தட் ஜாப். சோ ஓகே, அப்ப வந்து தேவர்களை வழிபடுவார்கள். சோ வந்து பலனளிக்கும் செயல்களில் வெற்றி பெற விரும்புகிறார்கள். எனவே அவர்கள் தேவதைகளை வணங்குகிறார்கள். விரைவாக, நிச்சயமாக ஆண்கள் again மனிதர்கள் இந்த உலகில் பலனளிக்கும் வேலையின் முடிவுகளை பெறுகிறார்கள். So it is not wasted also. Whatever you offer, இந்த மாதிரி தேவர்களை எல்லாம் வழிபடும் போது தி பெஸ்டோ ஆல்சோ. ஓகே, லட்சுமி தேவியும் நிறைய கொடுப்பா, சரஸ்வதி நிறைய ஞானம், அந்த மாதிரி எல்லாம் கொடுத்துட்டேதான் இருப்பா. ஸோ தட் இஸ் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் பிட்வீன் த நேத்திகத்தை இந்த ஸ்லோகா வந்து நிறைய சிமிலர் ஸ்லோகாஸ். எஸ், அப்புறம் அது வந்து அந்த மாதிரி நேத்தி அந்த ஸ்லோக்கல் அப்படி வந்தது விக்கி. அது மாதிரி இப்போ God will also give bestow and there will be rapport between both. தேவர்களும் சந்தோஷம், எங்களை வழிபடுறாங்க, அவனும் சந்தோஷம், நமக்கு ஒரு சந்தோஷம், நான் கேட்டதெல்லாம் எனக்கு கிடைச்சு விட்டே அப்படின்னு ஒரு சந்தோஷத்துல போயிட்டு இருக்காங்க. ஓகே, இது வந்து சாத்துர்வர்ணியம், டிஃப்ரெண்ட் டாபிக். எஸ், படிங்க மாதாஜி. அனிஷா மாதாஜி. சாத்துர்வர்ணியம் மயா சிருஷ்டம் குணகர்ம விபாகஷः தஸ்ய கர்த்தாரம் அபிமாம் வித்ய கர்த்தாரம் அவ்யயம். பொருளியற்ற முறைகள் மற்றும் அவற்றுக்கு கூறப்பட்ட படைப்புகளின்படி மனித சமுதாயத்தின் 4 பிரிவுகளும் என்னால் உருவாக்கப்பட்டன. குணகர்ம விபாகஷ. இப்ப நம்ம எல்லாம் தப்பா புரிஞ்சுக்கோம். இப்போ பிராமண குலத்தை பிறந்தவன் தான் பிராமணன், ஒரு க்ஷத்ரிய குலம், நீ வந்து அந்த ஜாதி இந்த ஜாதி. நம்ம என்ன எதை பற்றி நம்ம கடிக்கிறோம்? அவன் எந்த குலத்துல பிறந்திருக்கான், எந்த அவன் அம்மா அப்பா யாரு, அவன் லீனியேஜ் என்ன பார்த்து நம்ம அப்படியெல்லாம் பண்றோம். பட் பகவான் அது சொல்லவே இல்லை. அவர் என்ன சொல்றாரு? சாத்துர்வர்ணியம், 4 வர்ணம். வர்ணம்னா நாட் கலர்ஸ். 4 பிரிவுகள் நான் பிரித்திருக்கேன். மயா சிருஷ்டம், நான் செய்திருக்கேன். குணகர்ம விபாகஷ, குணத்தினாலையும் கர்மா, அவன் என்ன வேலை பண்றாங்களோ அதை வச்சுதான் நான் வந்து பிரித்திருக்கேன். இப்ப சில பேர் நான் அப்போ சொன்ன போல நல்ல கற்பூர புத்தி மாதிரி என்ன ஸ்லோகா அப்படியே குடுகுடு நான் அப்படி புரிஞ்சுப்பான். So they have the Brahminical quality. So அவன் என்ன பண்ணோம், அவன் he is a Brahmin, then he will have to learn all the scriptures and impart the knowledge also, not for money. அவன் அப்படி படிக்கணும், ஏன்னா அவனால கிராஸ்பிங் பண்ண முடியாது. யாருக்கு பண்ண முடியலையோ அவனுக்கு வந்து நல்லா சொல்லி கொடுக்கணும். அப்ப அவனுக்கு அம்மா அதுக்கு என்ன பண்றதுன்னா, இந்த பாக்கி 3 பேர் இருக்காளே அவ ஹெல்ப் பண்ணுவான். they will provide him. He will not ask peace, but அவ வந்து அவ தானியங்களாவோ ஃபுட்டாவோ எல்லாம் அவனுக்கு கொடுப்பா. ஸோ he need not have to go to work. அவன் என்னது வேலைக்கு போனான். அவன் அழகா ஏன்னா he has that power of grasping வேதாஸ், இந்த ஞானம் அவனுக்கு இருக்கிறதுனால அவன் வந்து ஃப்ரீயாவே இம்பார்ட் பண்ணும். சில பேர் ரொம்ப வீரமா இருப்பான். க்ஷத்ரியன்கெல்லாம் எப்படின்னா ரொம்ப வீரம், எல்லாருக்கும் எல்லாம் வீரம் வராது. சில பேர் பிறவி குணத்துல நல்ல ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டி, எதுவும் பயப்பட மாட்டேன், அஞ்ச மாட்டேன், அது இதெல்லாம் ஒரு லீடர்ஷிப் இது இருக்கும். ஸோ அவன் வந்து அவளுக்கு இந்த ஞானம் வராது. பட் இந்த ஒரு வீரம் இவனுக்கு இருக்குமா இருக்காது. ஒருத்தர் அந்த குணம் வந்து மாறிட்டு இருக்கும். ஸோ இப்போ this such person can become ஒரு லீடர்ஸ் அண்ட்
ஒரு ஒரு பார்டர் வந்து காப்பாத்துறது, அந்த மாதிரி சம் லீடர்ஷிப் குவாலிட்டி. ஒருத்தர் வந்து வைஷர், எங்க போனாலும் அந்த கால்குலேஷன் இருக்கும், அங்க விற்கலாம், அங்க இது கிடைக்கிறதுல இந்த பொருள், அப்ப அங்கே இங்க கொண்டு வரலாம், இங்க இதுக்கு எது கிடைக்கலாம், அப்படி இப்படின்னு சொல்லிட்டு he will remember all that and நாம அது பண்ணும். சோ அவன் வந்து வைஷ்ய குணத்துல இருக்கான். இன்னொருத்த வந்து இதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது, ஞானமும் அவனுக்கு வராது, வீரமும் கிடையாது, இந்த புத்தி கிடையாது, அவன் மட்டும் உழைப்போம் ஃபுல் டே. நம்ம எல்லாருமே பிறவியில எல்லாரும் சூத்ரா தான். So the Shudra category is the worker. He will always work for others. அவன் வந்து இந்த க்ஷத்ரியா, பிராமணா அண்ட் வைஷ்யாவுக்கு உழைச்சிருப்பான். He is not tired of working. So இந்த மாதிரி குணம் அண்ட் கர்மா அதை வச்சுதான் வந்து இந்த மயா சிஸ்டம் நான் வந்து கிரியேட் பண்ணியிருக்கேன். பொருள் இயற்கை 3, இதெல்லாம் பொருள் இயற்கைன்னா என்னது, இந்த முக்குணங்கள் இருக்கே, சத்துவகுணம், ரஜோகுணம், தமோகுணம். அது வந்து எப்படி ஓங்கி இருக்கும், ஒருத்தனுக்கு நல்லா சத்துவகுணம் ஓங்கி இருக்கும். So accordingly he will act. The one is very rajogunam. So இந்த மாதிரி. So இவன் வந்து தமோகுணம். இவருக்கு வந்து 2 இருக்கும், சத்துவகுணம் ரஜோகுணம் அண்ட் தமோகுணம். இவ 2 பேருக்கும் இருக்கும். இவன் வந்து டோட்டலி தமோகுணம், இது வந்து டோட்டலி சத்துவகுணம். அதெல்லாம் இன்னும் போக போக நம்ம அதை படிக்கலாம். சோ பொருள் இயற்கை 3 முறைகள் மற்றும் அவற்றுக்கு கூறப்பட்ட படைப்புகளின்படி மனித சமுதாயத்தின் 4 பிரிவுகளும் என்னால் உருவாக்கப்பட்டன. மேலும் நான் அந்த அமைப்பை உருவாக்கியவர் என்றாலும் நான் இன்னும் செய்யாதவன், மாறாதவன் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். நான் பகவான் வந்து சூத்ரனா, க்ஷத்ரியனா, பிராமணா அப்படின்ற he is only creating for others to do work. ஒரு கவர்மெண்ட் இருக்குன்னா கவர்மெண்ட் will not be entering into all the department. நான் அக்கௌண்ட்ஸி பாத்துக்கிறேன் அப்படின்னு டிபார்ட்மெண்ட் கொடுத்தாச்சு, எல்லாம் அவா அவங்க வேலையை பார்ப்போம். ஒரு கிங் இருக்கார், கிங் வந்து நிறைய பெரிய இருக்கும், இல்ல ஃபார்மிங் வேலை, அந்த லேண்டு இந்த லேண்டு எல்லாம் ஓகே, நீங்க வேலை பண்ணுங்க, அதோட டாக்ஸ் மாத்திரம் கொடுங்க, அவ்வளவுதான், என்னோட பேர்ல இருக்கு. ஆனா he is not, that king is not part of all that, though the name will be there. ஒரு again கம்பெனி எக்ஸாம்பிள் கொடுக்கலாம், நிறைய பிரான்ச்சஸ் இருக்கும், நிறைய ஒரு சிட்டி கண்ட்ரிலேயே நிறைய பிரான்ச்சஸ் இருக்கும். The owner can he be present in all the branches இருக்க முடியுமா? முடியாது. அவர் இருக்காரு, ஒரு சைனிங் வரும்போது அவர் அந்த பேப்பரை வந்து சைன் பண்ணுவதே தவிர மேற்பார்வை பக்கத்துல அவ அசிஸ்டன்ட் தான் பார்ப்போம். ஸோ பகவான் வந்து இதெல்லாம் கிரியேட் பண்ணியிருக்கேன், பட் ஐ எம் நாட் பார்ட் ஆஃப் தெம். இந்த மாதிரி ஐ எம் நாட் பார்ட் ஆஃப் தெம், ஐ எம் நாட் பார்ட் ஆஃப் தெம் சொல்லிட்டு நிறைய ஸ்லோக்கால வரும். ஸோ அது வந்து நம்ம புரிஞ்சுக்கணும் என்ன. அப்புறம் என்னன்னா, இப்ப நான் அந்த பிராமணன் சொல்லும்போது என்ன நடந்தது, நம்ம எல்லாம் இப்ப என்ன பண்றோம்னாக்கா, பிராமின் ஒரு குலத்துல பிராமண குலத்துலன்னா அந்த பிராமண அம்மா அப்பாலாம் அப்பா தாத்தாலாம் போட்டு அந்த குழந்தைகளுக்கு எல்லாம் பூனலே போட்டுக்க மாட்டான், அதெல்லாம் எங்கேயோ அழிச்சு போட்டு வச்சுப்போம். அப்ப அவளையெல்லாம் நம்ம எப்படி பிராமின் சொல்ல முடியும்? ஆனா நம்ம என்ன பண்றோம், அவளும் பிராமின் சொல்லுவோம். இதே இப்போ டாக்டர், ஒரு டாக்டர் பிள்ளை நம்ம டாக்டர்னு எடுத்துப்போமா? மாட்டோம், டெஃபினெட்லி நோ. இப்போ வீட்டுக்கு போறோம், எங்க அப்பா இருக்காங்களா அப்படின்னு, இல்ல அப்பா வேற ஒரு ஹாஸ்பிட்டல் போயிருக்கானா, அப்படி அப்ப நீ ட்ரீட் பண்ணு, நீ டாக்டர் பிள்ளை தானே, நீ என்ன ட்ரீட் பண்ணி சொல்லுவோமா? மாட்டோம். தென் we are very aware. ஓ நோ டாக்டர் சன், how can he be டாக்டர், அவன் குவாலிஃபைடு இல்லையே, அப்படி நமக்கு நல்ல உணர்வு வரும். ஒரு லாயர் சன் cannot be a lawyer, ஒரு சிஎஸ் சன் cannot be a CA, அதுக்கு ஒரு குவாலிஃபிகேஷன் தகுதி பெறணும். அதே போலதான் இந்த இதுவும், ஒரு பிராமண குலத்தை ஒருத்தன் பிறந்திருக்கானா he cannot be called as Brahmin until unless அவருக்கு அந்த குணம் அதை வந்து பிராக்டிஸ் பண்ண, நித்திய கர்மாக்கள்லாம் பண்ணி அதெல்லாம் பண்ணினாதான் he will be called Brahmin. அப்ப நம்ம எவ்வளவு தப்பா இங்க எல்லாம் புரிஞ்சுருக்கோம் இல்லையா, எல்லாம் அதெல்லாம் கரெக்ஷன் பண்ணணும். எல்லாமே அது எல்லாரும் படிக்கிறது இல்லையே, பகவத்கீதை எல்லாரும் படிச்சாதானே இந்த உணர்வு வரும் இல்லையா. சோ அது வந்து நம்ம கொஞ்சம் கரெக்ஷன் நம்ம இதுல பண்ணணும், பார்க்கலாம். ஓகே, நெக்ஸ்ட் படிங்க மாதாஜி. யார் நெக்ஸ்ட் படிக்கணும்? நமாம் கர்மாணி லிம்பந்தே நமே கர்ம பலே சப்ருகா இதி மாம் யோ அபிஜானாதி கர்மபிர்ன ச பத்யதே. என்னை பாதிக்கும் எந்த வேலையும் இல்லை. இப்ப பகவான் சொன்னாலே, நான் இதுல எல்லாம் ஒண்ணும் நான் உங்களுக்கு வேண்டி பிரித்திருக்கேன். எல்லாரும் சமூகத்துல வந்து எல்லாரும் சேர்ந்து ஒற்றுமையா இருக்கிறதுக்கு வேண்டி நான் பிரித்திருக்கேன். ஒரு பிராமணன் வந்து சொல்லிக் கொடுப்போம், அவனுக்கு வேலைக்கெல்லாம் போக வேண்டிய அவசியம் இல்லை, ஏன்னா யூ வில் ப்ரொவைடிங். அதே போல ஒரு க்ஷத்ரியன் இல்ல வீரமா இருக்கான்னு அது அவனோட இது ஒழுங்கா பண்ணுவோம். he will see to it that no harm come to us, ஒரு வந்து ப்ரொடெக்ஷன் பண்ணுவோம். பாக்கியெல்லாம் வைசியம் வந்து வைசியனோட தொழில், சூத்ரம் வந்து சூத்ரன் தொழில் பண்ணிருப்பாங்க. சோ பகவானை பாதிக்கும் எந்த வேலையும் இல்லை, செயலின் பலன்களுக்கும் நான் ஆசைப்படுவதில்லை. இப்ப நம்மளாம் அப்படி இல்லை, ஒரு யாகம் பண்றோம், யஜ்ஞம் பண்றோம், பூஜை பண்றோம், அதுக்குலாம் நமக்கு எல்லாம் நல்லா கிடைக்குமா அப்படின்னு ஒரு இதுலதான் பண்றோம். பகவானுக்கு அதெல்லாம் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. you not have to please somebody. அவர் யாருக்கு வேண்டி பூஜை பண்ணணும், யாருக்கு வேண்டி இது பண்ணணும், யாரை ப்ளீஸ் பண்ணணும், அவரே தானே கடவுள். சோ செயலின் பலன்களுக்காக நான் ஆசைப்படுவதும் இல்லை. என்னை பற்றி இந்த உண்மையை புரிந்து கொள்பவர் வேலையின் பலனளிக்கும் எதிர் விளைவுகளில் சிக்கிக் கொள்ள மாட்டார். இது வந்து பகவானை பத்தி இந்த மாதிரி எல்லாம் நல்லா புரிஞ்சுட்டோம்னாக்க அது புரியறதுக்கு நம்ம கண்டினியூஸா இதெல்லாம் அட்டென்ட் பண்ணி கேட்டுட்டே இருக்கும்போது புரியும். இதை நல்லா புரிஞ்சுக்கலாம். டெஃபினெட்லி இந்த இதுல பௌதிக பந்தத்துல இருக்கும் பட்டுக்காம he will be liberated very soon. பாதை கிளியர் ஆகிட்டே போகும். நிறைய இந்த நாலேஜ் வர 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 என்னன்னா he will not be entrapped with நிறைய இந்த இது இருக்கேன்
பாவம் புண்ணியம் அதெல்லாம் இதாகாம அப்படியே அவங்க பாதை ஸ்மூத்தா இருக்கும் போயிட்டே இருக்கலாம், சிக்கிக் கொள்ள மாட்டான். எஸ், ஹரே கிருஷ்ணா. படிங்க. ஹரே கிருஷ்ணா. அனுஷா மாதாஜி இருக்கேளா? ஜி ஸ்லைடு மட்டும் மாத்துங்க 14 ப்ளீஸ். பாத்துட்டேனே. அச்சா, உங்களுக்கு வரலையா? நெட் ஸ்லோவா? வல்ல. ஓகே. ஏவம் ஞாத்வா கிருதம் கர்ம பூர்வைரபிமுமுக்ஷுபிஹ குரு கர்மைவ தஸ்மாத் த்வம் பூர்வை பூர்வதரங் கிருதம். பண்டைய காலங்களில் விடுவிக்கப்பட்ட ஆத்மா, இதெல்லாம் இதெல்லாம் புரிஞ்சு பழைய காலத்துல இருந்தவங்க எல்லாம் அவர்கள் அனைத்தும் எனது ஆழ்நிலை இயல்பு பற்றிய இந்த புரிதலுடன் செயல்பட்டார்கள். நிறைய பேர் இந்த மாதிரி இப்ப நம்ம பிரபுபாதா he has understood. இப்ப நம்மளும் அதை படிச்சுருக்கோம், நமக்கு எல்லாம் இன்னும் ஃபுல்லா நாலேஜ் வரல, பட் we are trying to gather. ஓஹோ அப்படியா இப்படியா, நம்ம கொஞ்சம் கொஞ்சமா சொல்ல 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 ஆணித்தரமா ஒரு நாளைக்கு வந்துடும். எஸ், this is the fact அப்படின்னு நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். இப்ப ஸ்ரீல பிரபுபாதார்ல அப்படிதான், காத்தால 2 மணினா அவருக்கு ஆயிடுச்சு, மார்னிங் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு எழுத ஆரம்பிச்சிருவார், ஜப்பா பண்ண ஆரம்பிச்சிருவார், பகவான் சேவை பண்ண ஆரம்பிச்சிருவார். எல்லாம் கண்டினியூஸா பண்ணிட்டே இருக்கிறதுனால அந்த மாதிரி நிறைய பேர் இதெல்லாம் இந்த புரிதலுடன் செயல்பட்டார்கள். எனவே நீங்கள் அவர்களின் கடமைகளை பின்பற்ற வேண்டும். we have to follow their footsteps. அதனால ஒரு ஆச்சாரியா வேணும். ஒரு ஆச்சாரியா இருந்ததுனாக்கா அவர் வந்து நமக்கு சொல்லுவா எப்படி பண்ணணும், எப்படி இருக்கணும், என்ன ஜபம் பண்ணணும், ஏது பண்ணணும். நமக்கு புரியலையா அவகிட்ட கேட்டுக்கலாம். என்ன எது ஆச்சாரியா இருந்தா சரி, இல்ல ஆச்சாரியோட பிரதிநிதிகள் இருப்பா, அவகிட்ட கேட்டு புரிஞ்சுக்கலாம். சோ இந்த மாதிரி நம்ம ஒரு பாதையை வகுத்து கொடுத்துருக்கோம். சோ அவளோட பாதையில நம்ம வந்து போகணும். இதுதான் வந்து ஆச்சாரிய குரு சிஷ்ய பரம்பரையில நம்ம வந்து பின்பற்ற வேண்டும். ஏன்னா இதுலயே கொடுத்துருக்கு, they have all followed that steps and வந்துட்டார்கள். அவளோட ஃபுட் ஸ்டெப்ல நீங்களும் வாங்கோ அப்படின்னு. எஸ், 4.17 படிங்க மீனாட்சி. कर्मणो ह्यपि बोद्धव्यं स विकर्मणः अकर्मणः स बोद्धव्यं गगना कर्मणो गतिः. தீனு வந்தா ஹீன गतिः கொஞ்சம் இனிஷியலா போட்டனால அப்புறம் உங்களுக்கு ரெஜிஸ்டர் ஆயிடும். ஓகே, இது வந்து நம்ம நேற்று டீட்டெயிலா பார்த்தோம். கர்மாவோட சாப்டர்ல இதெல்லாம் பார்த்தோம். நமக்கு எதெல்லாம் ஆசையா இருக்கோ, நியூடிட்டி, சின்ன சின்ன துணி போட்டுக்கதான் தோல் எல்லாம் காட்டுற போலதான் எனக்கு பிடிக்கும், லெஸ் க்ளோஸ் த பெட்டர், அப்பதான் கம்ஃபர்டபுளா இருக்குன்னா ஓகே மரமா போயிடும். இல்ல நல்லா அடிச்சு குடிச்சுதான் சாப்பிடணும் அப்படின்னு ஒண்ணு அடுத்த ஜென்மம் நம்மளே வகுத்துக்கிறோம். நம்மளே வந்து அந்த பாதையை வகுத்துக்கிறோம். ஓகே உனக்கு எப்படி வேணும் பகவான் என்னது தத்தாசு, அவர் எல்லாத்துக்கும் ஒரு தத்தாசு. அதனாலதான் நம்ம பேசும்போது நல்லதுதான் எப்பவுமே பேசணும். ஏதோ தப்பெல்லாம் நம்ம சில பேர் எல்லாம் பேசும்போது என்ன சனியனே பீடே ஏதாவது பேசுவா, அதெல்லாம் அவசியமே இல்லை. நம்ம ஹூவா வீட்டு யாருக்காவது இதெல்லாம் சொல்றது நல்ல வார்த்தைகளை பேசலாம், இல்லை தெரியலையா பேசாம இருக்கணும். ஏன்னா அதெல்லாம் தத்தாசு பகவான் அந்த நேச்சர்லயே அது ஒரு இது இருக்கு. இட் வில் ஜஸ்ட் பெஸ்டோ, வாட் எவர் யூ ஆஸ்க் ஃபார் இட் வில் பெஸ்டோ. அப்ப நம்ம வந்து நம்ம இதுதான் நம்ம அன்னோயிங்லி we are asking for all this. அப்புறம் ஏதோ சோம்பேறியா இருந்ததுனாக்க ஒரு பேரா போயிடும். இல்ல எதை பார்த்தாலும் சாப்பிடணும், எதை கண்டாலும் சாப்பிடணும், ஊறுறது பறக்கிறது எல்லாத்தையும் சாப்பிடறவங்க பண்ணியப்படும். இதெல்லாம் நம்ம நேற்றுக்கு ரொம்ப டீட்டெயிலா பார்த்தோம். நான் ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும் அப்படின்னு. இப்ப இதுல என்ன கொடுத்துருக்க, செயல்களின் நுணுக்கங்களை உணர்வது மிகவும் கடினம். அதே தான் ரிப்பீட் ஆயிருக்கு. எனவே கர்மா செயல் என்பது என்ன, விகர்மா தடைப்பட்ட செயல் என்பது என்ன, அக்கர்மா செயலின்மை, அக்கர்மான பகவானை நோக்கி செய்யும் போது அதுல பாவமும் வராது புண்ணியமும் வராது, அது என்னதுன்னு சொல்லிட்டு நம்ம தெளிவாக அறிந்து கொள்ள வேண்டும். சிமிலர் வரும். இப்ப விகர்மா என்னது, இந்த மாதிரி ஒரு மாதிரி ஒரு ஃபெரோஷியஸ், வேதங்களை பின்பற்ற மாட்டார்கள் அவர்கள், கீழான உயிரினங்களாக மறுபிறப்பி எடுக்கும் ஆபத்து இருக்கு. அவெல்லாம் வந்து ஒரு ஹியூமன் ஃபார்ம் இஸ் டாப்மோஸ்ட் நல்ல லெவல் வந்து இதுலதான் நமக்கு உணர்ச்சி இருக்கு, நல்லா நமக்கு எது நல்லது கெட்டது எல்லாம் தெரியும். ஆனா வந்து அவன் என்ன பண்றான், திரும்பி வீழ்ச்சி அடையும். நெக்ஸ்ட் வந்து ஆபத்து என்னது, மறுபிறவியில ஒரு கீழான உயிரினங்களாக பிறக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறோம். ஆன்மீகவாதிகளால் உற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. ஆன்மீகவாதிகள்லாம் வந்து எதிர்ப்புறம் தான், அவளுக்கு வந்து இவாள் ஒத்து போகாது. எடுத்த பிறவி நோக்கத்தில் பிரபாவம் தோல்வி. இப்ப எடுத்த பிறவி என்னது, ஹியூமன் பீயிங் என்னதுக்கு ஆல்மோஸ்ட் வந்தாச்சு, கிட்டக்க வந்தாச்சு டெஸ்டினேஷனுக்கு. பட் நம்ம அதை சக்சஸ் ஆகல, திரும்பி அது ஒரு தோல்வி. கோயிங் பேக், திரும்பி கீழே திரும்பி ஒரு பூச்சி புழு எல்லாம் பிறந்து ஹியூமன் ஃபார்ம் வரும். ஹியூமன் ஃபார்ம் இது அதுதான் பெஸ்ட். அதுல இருந்து பாதை ரொம்ப கிட்டக்க வந்தாச்சு நம்ம பகவானோட உலகத்துக்கு போறது. தோல்வி. இப்போ கர்மவாதி, நல்லது காரியம் நம்ம இவன் வந்து விகர்மா, கெட்டதெல்லாம் பண்ணுவோம். நல்ல காரியம் என்ன பண்ணுவோம், யாகம் யஜ்யம் பூஜை புனஸ்காரம் அது இதெல்லாம் பண்ணுவோம். ஆனா என்னது கர்மா, he will do as a கர்மா. கர்மானா என்னது, பலன் நோக்கி செய்வோம்.
நான் ஒரு பண்றேன், எனக்கு இதனால இது கிடைக்கும், இது கிடைக்கணும். சோ பக்தி உள்ளவர்கள் எல்லாம் பக்தி இருக்கும், வேதங்களை பின்பற்றுகிறார்கள். ஸ்வர்க்கம் மற்றும் உபதேவதைகளின் உலகத்தை அடைவா. சந்திர உலகம், சூரிய உலகம், அது இதுன்னு சொல்லிட்டு அங்க மாதிரி மேல் உலகத்தை போவா. they will not be troubled. நல்ல மேலுக்கு போவா, அங்க உள்ள இதெல்லாம் அனுபவிப்பா. நேற்றுக்கு இதெல்லாம் டீட்டெயில பார்த்துட்டோம், இருந்தாலும் ஒரு கண்டினியூஷன். நல்லா அனுபவிப்பா, நல்ல புண்ணியம்லாம் வந்து கோயிங் டு பிக்னிக் அண்ட் என்ஜாயிங் இந்த வெக்கேஷன் இந்த மாதிரி. ஆனா அந்த இறுதியில் என்னது, ஜடப்பிற உலகத்தில் திரும்பி பிறவி. இந்த மொமெண்ட் எல்லாம் டிப்ளீட் ஆயிடுத்து, எல்லாம் உங்களோட புண்ணியம் கர்மாலாம் ஆயிடுத்துனாக்கா யூ வில் பி அகெயின் பார்ன் இன்டு திஸ் வேர்ல்ட். ஞானி இவா என்னது, அகர்மால வேணும். அகர்மா ஒருத்தன் வந்து அவன் பார்த்தா அப்படி ஏழை ஒரு மாதிரி இருப்போம். இஸ் நாட் பாதர்ட் அபவுட் இஸ் பாடி. ஏன்னா அவனுக்கு தெரியும், நான் என்ன பாடியா, நான் ஆத்மா தானே. சோ இந்த ஆத்மாவை நான் எப்படி வச்சுக்கணும், நல்லா படிக்கணும், இந்த மாதிரி ஸ்கிரிப்சர்ஸ் எல்லாம் படிச்சு பகவான் போகணும். அதுக்கு நான் எப்படி என்ன இது எடுத்துனா என்ன, நான் எப்படி இருக்கேன்னு டசன்ட் மேட்டர் டு மீ. அப்படி இந்த பாடிக்கு அவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க மாட்டான். அவெல்லாம் ஞானி, ஞானத்தின் நிலைக்கு வந்திருப்பவர்கள், தட் இஸ் ஆத்ம தத்துவம். அப்புறம் அவளாம் அந்த மாதிரி இருக்காங்க. பயன் உலகின் விளைவு மற்றும் மறுபிறப்பின் பொருள் அறிந்தவர்கள். இதெல்லாம் அவளுக்கு தெரியும். அடுத்த பிறவி எனக்கு இந்த உலகத்தை ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எனக்கு பிறக்க வேண்டாம். ஆனா வந்து நான் குழந்தைல ஒரு டீச்சர் அவளுக்கு மார்க் ரிலேட்டட், ஸ்கூல் ரிலேட்டட், பிரின்சிபல் இந்த மாதிரி தான் எக்ஸாம்பிள் கொடுப்பேன். ஸோ தி அண்டர்ஸ்டாண்ட் பெட்டர். சோ நமக்கு அங்க போனோம்னா 100 மார்க் பாசிங் மார்க் 35 மார்க்ஸ் வாங்கினா நம்ம கடவுளோட உலகத்துக்கு போகலாம். அதெல்லாம் கிடையாது. 100 out of 100 தான் வாங்கணும். ஆனா நம்ம எவ்வளவு அவாள்கிட்ட சொல்லுவேன், அப்படி நீங்க குழந்தைகளா இருக்கா, நீங்க 99.9 வாங்கிட்டாள். இருந்தாலும் ஒரு 0.1% பண்ணி நீங்க அது யூ குட் நாட் அது எலிஜிபிள் ஆகலை பகவானுடைய உலகத்துக்கு போறதுக்கு. அதனால திரும்பி வந்திருக்காங்க. ஆனா என்ன, நல்ல ஒரு குடும்பத்துல பிறந்திருக்கேன். சின்ன வயசு 3rd ஸ்டாண்டர்ட் குழந்தைகளும் என்ன தெரியும், பேசவே அப்பதான் ஆரம்பிச்சிருப்பான். அப்படின்னா அழகா ஸ்லோகம் சொல்றா, மகாமந்திரம் சொல்லுவா, கண்ண மூடி மகாமந்திரம் சொல்லுவான். இன்னைக்கு நைவேத்தியம் கொடுத்தியா அப்படின்னு, ஓ கொடுத்தேன் மாதாஜி, காத்தாலையும் கொடுத்தேன். என்ன கொடுத்த, தண்ணி தான் வச்சேன் மாதாஜி, வேற ஒண்ணும் வைக்கல. இப்படி எல்லாம் சொல்லுவா. ரொம்ப இன்னசென்ட். அண்ட் நம்ம பொய்யன்னு சொல்ல தெரியாதுன்னா குழந்தைகள் இன்னசென்ட் என்ன இருக்கோ அதை சொல்லுவா. ஏன் லேட்டா வந்து தூங்கிட்டேன் மாதாஜி இப்படின்பா. they don't know how to cook up story. எது வேணா சொல்லு, நெட்டு கிடைக்கலன்னு சொல்லலாமே, சொல்ல மாட்டான். they will so very nice. வந்து உங்களோட குழந்தைலாம் வீட்டுல யாராவது குழந்தைலாம் இருந்தா, இல்ல உங்களுக்கு தெரிஞ்ச குழந்தைலாம் அனுப்புங்க. வெரி நைஸ். ஏன்னா அந்த ஏஜ்ல தான் அவ படிக்கணும். அப்புறம்தான் யூத் ஸ்டேஜ்ல எவ்வளவு ஒரு சேலஞ்சஸ் இருக்கும், அதெல்லாம் ஃபேஸ் பண்ணோம்னாக்கா அதுக்கு அந்த ஒரு இது வேணும், பக்குவம் வரணும்னா இந்த மாதிரி ஸ்பிரிச்சுவல் ஸ்டடிஸ் பண்ணதான் வரும். சோ பயன் உலகின் விளைவு மற்றும் மறுபிறப்பின் பொருள் அறிந்தவர்கள் யாரு, ஞானிகள். அவளுக்கு இது நான் இந்த ஹியூமன் பீங்கா இருக்கேன், இதுல நான் வந்து விடுபடணும்னா என்னது, எனக்கு வந்து நல்ல ஞானத்தை பெற்று பகவான் உள்ளத்தில் போனோம் அப்படின்னு. பக்தி சேவைக்கு வருபவர்கள் மிகவும் உயர்ந்த இந்த மாதிரி இருப்பாங்கன்னா பக்தி சேவை. பக்தி சேவைன்னா நாட் வேற ஒரு இல்லை, பக்தி மார்க்கத்துல இருப்பாங்க. எப்ப பார்த்தாலும் ஒரு பக்தியோட பகவானை நினைத்து இருப்பாங்க. சோ இவெல்லாம் வந்து மிகவும் உயர்ந்தவர்கள். ஞானி தான் உயர்ந்தவர்கள். கர்மவாதியோ விகர்மவாதியெல்லாம் இல்லை. பட் ஞானி இஸ் அக்கர்மா லெவல அவன் வந்து எல்லாம் பண்ணிட்டு இருக்கும். பகவானை திருப்திப்படுத்துறதுக்குள்ளதான் பண்ணுவோம். அவன் தான் உயர்ந்தவன். 4.18 நெக்ஸ்ட் யாருமா மாதாஜி? அனுஷா 18 மேம்? ஆமாம் 18. கர்மண்யத் கர்மயः பஷ்யேத் அகர்மணி ச கர்மயः ச புத்திமான் மனுஷ்யேஷு சயுக்த கிருத்ஸ்ன கர்ம கிருத். நல்ல ஸ்பீட் பிக்கப் பண்ணிட்டாங்க. மீனாட்சி மாதாஜி கிடுக்கிடுன்னு படிச்சோம். ஓகே, நான் எல்லாருக்கும் உங்களுக்கு எல்லாருக்கும் டிலே இருக்குல்ல. ஐ எம் வரிட் அபவுட் யூ. எனக்கு நான் எம் ரிட்டையர்ட் பர்சன். எனக்கு நான் படி ஹவர்ஸ் கணக்குல உட்கார்ந்து. ஓகே, கர்மாவில் அகர்மாவியம். இது ட்ரிக்கி. இந்த மாதிரி ஒரு இதுவும் வரும், அது கொஞ்சம் புரியறது கஷ்டமா இருக்கும். ஐ வில் ட்ரை மை பெஸ்ட் டு எக்ஸ்பிளைன். கர்மாவில் அகர்மாவியம், அகர்மாவில் கர்மாவியம் காண்பவனே மனிதரில் அறிவுடையவனாகிறான். எல்லாவித செயல்களில் ஈடுபட்டிருந்தாலும் அவன் உன்னத நிலையில் நிலை பெற்றுள்ளான். அப்படின்னா என்னது, நம்ம இப்போ கர்மா அகர்மா விகர்மா நல்லா புண்ணியம் விட்டோம்னா இது புரியும். கர்மானா என்னது, நல்ல செயல் பண்ணுவோம், புண்ணியம் கிடைக்கும், மேல் உலகத்துக்கு போகும். விகர்மன் என்னது ஜஸ்ட் ஆப்போசிட் ஆஃப் கர்மா. தீய செயல் பண்ணுவோம், அபாமினபிள் ஆக்ஷன்ஸ் எல்லாம் பண்ணி அதோட அனுபவத்துக்கு கீழ உலகத்துக்கு போயிட்டு நரக இதெல்லாம் அனுபவிக்கும். அக்கர்மாங்கிறது புண்ணிய காரியம் பண்ண மாட்டான், பாவ காரியம் பண்ண மாட்டான். அப்படின்னா என்னது, பகவானை நினைத்து பண்ணும். என்ன வேலை பண்ணாலும் ஒரு ஹரே கிருஷ்ணா நாமத்தை சொல்லி பண்ணும். அப்படின்னா எப்படி இருக்கணும்னா இதுதான் சிம்பிள். எது இருந்தாலும் நான் வந்து பகவானுக்கு ஒரு கும்பிடு போட்டு ஒரு சாப்பாடு தயார் பண்றேன். பகவானுக்கு ஹரே கிருஷ்ணா நாம ஜபா சொல்லிட்டு குக்கிங் பண்றது, ஃபர்ஸ்ட் பகவானுக்கு ஆஃபர் பண்றது, அதை வந்து பிரசாதமா நான் சாப்பிடுறேன். சரி சாப்பிட உட்காந்தாமா ஹரே கிருஷ்ண மாமந்திரம். குழந்தைகள் தான் சொல்லி உங்க ஹோம்ஒர்க் எழுதுறால ஒரு ஹரே கிருஷ்ண மாமந்திரனே ஹோம்ஒர்க் எழுதுவோம். ஸ்கூல் போறதுக்கு முன்னாடி ஒரு ஹரே கிருஷ்ண மாமந்திரம் சொல்லுவாங்க. ஸோ எனி திங் யூ டூ வித்
வித் மென்டாலிட்டி ஆஃப் பிளீசிங் த லார்ட். நான் என்ன பண்றேன், பகவான் வந்து திருப்திப்படுத்துறதுக்கு தான் பண்றேன். அந்த மாதிரி பண்ணும்போது பாவம் புண்ணியம் ஒண்ணும் வராது. சோ அந்த மாதிரி அகர்மா நிலையில இருக்கணும் அப்படின்னு. இதுல என்ன கொடுத்துருக்கேன், கர்மாவில் அகர்மாவையும் அகர்மாவில் கர்மாவையும் காண்பவனே அப்படின்னா, இந்த கர்மா பண்றான் பர்சன், நார்மல் பர்சன். நம்ம ஆபீஸும் போவோம், இது மார்க்கெட் போயிடலாம், வீட்டுக்கு ஏதாவது பொருள் வாங்கணுமா வாங்குவோம், எல்லாம் பண்ணுவோம். குழந்தைய கொஞ்சுவோம், ஒய்ஃப்ட பேசுவோம், எல்லாம் ஃபேமிலி ஃபங்க்ஷன் போவோம், எல்லாம் கரெக்ட், எல்லா கர்மா பண்ணுவோம். ஆனா மனதளவுல எப்படி இருக்கும், அகர்மா. எல்லாம் பகவானை நினைத்து எல்லாம் உனக்கு அர்ப்பணம், நத்திங் இஸ் மைண்ட், எல்லாம் நான் என்ன பண்றேனோ எல்லாம் உங்களுக்கு அர்ப்பணம் அப்படின்னு சொல்லிட்டு பண்றோம். அகர்மா லெவல்ல இருக்கோம். அகர்மாவே கர்மாவையும் அகர்மா பண்றான், எல்லாத்தையும் வந்து பற்று எல்லாம் பண்றா போல இருப்போம். ஆனா ஒரு பல நோக்க செயல்களையும் எதிர்பார்ப்போம். கொஞ்சம் வெளியே ஒரு யாகம் என்ன பண்றேன், இல்ல பகவான் நினைத்து பண்றேன், எல்லாம் கரெக்டான். சரி எல்லாரும் வந்தாங்களா, ஏன் இன்னும் வரல, நான் கூப்பிட்டேன் இன்னும் வரலையாவும், ஏன் வரலாவும், நீ எதிர்பார்ப்பு. ஒண்ணுமே எதிர்பார்க்க கூடாதுன்னு நம்ம சொல்றோம். பண்றான் எல்லாம் கரெக்ட் தான். இன்னும் ஏதோ ஒரு விஷயத்த வந்து அவன் எதிர்பார்க்கலாம். இப்போ அந்த கர்மா வில் பிகம் எகைன் கர்மா, புண்ணிய செயலா மாறிவிடும். வெரி ரொம்ப இதுதான் சட்டில் டிஃபரன்ஸ் பிட்வீன் கர்மா அண்ட் அகர்மா. அது வந்து நழுவி விட்டுடும், நம்மள கர்மால கொண்டு விட்டுடும். அதனாலதான் கர்மா முடிய மாட்டேங்கிறது நம்மளோட. ஏன்னா அக்கர்மாலேயே இருக்கணும், அதெல்லாம் ரொம்ப பக்குவம் வரும். சோ யாரு கர்மாவில் அகர்மாவையும், அகர்மா பண்றான், அவன் எல்லாம் பகவானை நினைத்து பண்றேங்கிறான். ஆனா உள்ளூர் ஏதோ ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். இவ்வளவுலாம் நன்னா பண்ணினேன், யாரும் ஒண்ணு சொல்ல பத்தியா, நான் இவ்வளவு நன்னா பூஜை பண்ணேன்னு சொல்லல பத்தியா, இந்த ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். வந்து சாப்பிட்டுட்டு போனேன், சாப்பாடு நன்னா, அட்லீஸ்ட் அதையாவது சொல்லிருக்கலாமே, நன்னா போட்டீங்க, நன்னா சாப்பாடுலாம் நன்னா இருக்குது அப்படின்னாலும் சொல்லிட்டு போயிருக்கலாம் பத்தியா. அவன் பாட்டு வந்தா சாப்பிட்டுட்டு போயிட்டான் unknowingly. See, this is a normal human tendency to expect. So நம்ம அதெல்லாம் பண்ணக்கூடாது. சோ அகர்மால பண்றோம் நிறைய வேலைகள், அதுலயும் நம்ம வந்து கர்மா காண்பவனே மனிதரில் இல்ல கர்மாவில் அக்கர்மாவை காணணும். நம்ம என்ன பண்றோம், காண்றது இல்லை. அக்கர்மா பண்ற போல பண்றோம், ஆனா அதை கர்மா பண்ணிடுறோம். அந்த மாதிரி பண்ணாம இருக்கிறவனே மனிதர்களில் அறிவுடையவன் ஆகிறான். எல்லாவித செயல்களில் ஈடுபட்டிருந்தாலும் அவன் உன்னத நிலையில் நிலை பெற்றுள்ளான். ரொம்ப ட்ரிக்கி, இது போல நிறைய வரும். எஸ், ஹரே கிருஷ்ணா. நெக்ஸ்ட் மீனாட்சி மாதாஜி. தயக்த்வா கர்ம பலாசங்கம் நித்ய திருப்தோ நிராஸ்ரயः கர்மண்யபி பிரவருத்தோ அபிநைவ கிஞ்சித் கரோதி சக. தனது செயல்களின் முடிவுகளின் மீதான அனைத்து பற்றுதலையும் கைவிட்டு எப்போதும் திருப்தியுடன் சுதந்திரத்துடனும் எல்லா விதமான முயற்சிகளையும் ஈடுபட்டிருந்தாலும் அவர் எந்த பலன் தரும் செயலையும் செய்வதில்லை. ஒரு அக்கர்மாவா இருக்கிறோம், என்ன பண்ணுவோம், எல்லா செயலும் பண்ணுவோம், முடிவுகள் மீதான பற்றுதல் நமக்கு கிடையாது. இப்போ இங்க ஒரு போட்டோ, ஒரு வெரி இது நம்ம புரிஞ்சு போயிடுது என்னது. இப்போ இவனை பார்த்தாலே தெரியும், ஒரு இஸ்கான் டிவோட்டி, இஸ் அ டிவோட்டி. பகவானை வந்து அக்கர்மா லெவல தான் எல்லாம் பண்ணுவோம். இப்ப இங்க வந்து ஒரு கூலி வந்து தூக்குறான், அவன் மூட்டையை மேல ஏறி வைக்கிறான், திரும்பி இறக்குறான், இப்படி பண்றான். இவன் போயிட்டு இருக்கும் போதே ஓகே டோன்ட் பாதர், நான் உன்னை இறக்கி விடுறேன், நீ மட்டும் மூட்டையை கூட இறக்கி விட்டுட்டு ஹரே கிருஷ்ணா சொல்லிட்டு போயிட்டே இருக்கும். will you expect any கூலி? இல்ல, எக்ஸ்பெக்ட் பண்ண மாட்டான். ஒரு மனிதன் அரே அவன் வந்து இவ்வளவு கஷ்டப்படுறான், என் கண் முன்னாடி யாரோ கஷ்டப்படுறா, சரி ஐ வில் ஹெல்பிங் போயிட்டே இருக்கும். இதுதான் அக்கர்மா. அவன் வந்து பலன் மீதான பட்டு தனது செயல்களின் முடிவுகளின் மீதான அனைத்து பற்றுதலையும் கைவிடுகிறான். இதனால எனக்கு என்ன கிடைக்கும் சொல்லிட்டு அவனுக்கு அதெல்லாம் கிடையாது. நான் போயின்றதே கரெக்டா ஐ ஹேப்பன் டு see them, இன்னும் கஷ்டத்துல இருக்கா, ஓகே கஷ்டம் என்ன, என்னால் முடிஞ்ச ஹெல்ப் பண்ணிட்டு ஹரே கிருஷ்ணா அது ஒரு சொல்லி போயிட்டே இருக்கும். அதெல்லாம் கைவிட்டு எப்பொழுதும் திருப்தியுடன், he is always contented, he doesn't want anything more. சுதந்திரம், எக்ஸ்பெக்டேஷன் இல்லைன்னா ஹாப்பி தானே, அண்ட் ஆல்வேஸ் ஃப்ரீ, ஒரு டென்ஷன் இல்லை. எல்லா விதமான முயற்சிகளில் ஈடுபட்டிருந்தாலும் எல்லா வேலையும் அவன் பண்ணுவான். ஆனா அவன் எந்த ஒரு பலன் தரும் செயலையும் செய்வதில்லை. பலன் கொடுக்கிற செயல்கள் நம்ம ஈடுபட்டோம்னா போச்சு, தென் இட் பிகம்ஸ் கர்மா. அக்கர்மா லெவல்ல நம்ம வந்து ஒரு மாதிரி ரொம்ப கேர்ஃபுல்லா நம்ம வந்து அதை பார்த்துட்டு இருந்தோம்னா நம்ம பாதை ஸ்மூத்தா இருக்கும். எஸ், இன்னும் 2 ஸ்லோகா தான் இருக்கு, முடிச்சிடலாம். எஸ், அடுத்தது அனுஷா மத்தாஜியா படிங்க. யாருக்கா வேற யாருக்கோ படிக்கிறேன்னா கூட ஆரம்பிச்சிடலாம். நான் லாக் எல்லாம் ஒடுத்துட்டேன், நான் ஸ்டூடெண்ட் தானே இருக்கேன். ஹரே கிருஷ்ணா. கிடு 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 24 Okay. 24 ब्रह्महविर् ब्रह्माग्नौ ब्रह्मणाहुतं ब्रह्मैव तेन गन्तव्यं ब्रह्म कर्म समाधिना. கிருஷ்ண உணர்வில் முழுமையாக உள்வாங்கப்பட்ட ஒரு நபர் ஆன்மீக செயல்களில் தனது முழு பங்களிப்பின் காரணமாக ஆன்மீக ராஜ்யத்தை அடைவது உறுதி. இங்க பிரபுபாதா போட்டாச்சுன்னா நமக்கு இது எல்லாமே புரிஞ்சு போயிடும். பிரபுபாதரை போட்டுட்டு இதை படிக்கும் போது நமக்கு எல்லாமே புரிஞ்சு போயிடும். கிருஷ்ண உணர்வில் முழுமையாக உள்வாங்கப்பட்டு,
அவருக்கு ராத்திரி தூங்குறதே 2 hours தூங்குவார். திரும்பி என்னன்னு பார்த்தா பகவான் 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 பகவான். சோ அந்த மாதிரி ஃபுல்லா டோட்டலி அப்சார்ப்ட் இன் தட், உள்வாங்கப்பட்ட ஒரு நபர். ஆன்மீக செயல்களில் தனது முழு பங்களிப்பு. இப்ப பேருக்கு தான் ஒரு 5 to 6 நான் ஜப்பா பண்றேன், அதுக்கப்புறம் உங்கள்கிட்ட do something else. திரும்பி நாளைக்கு 5 to 6 தான் நான் ஜப்பா பண்ணுவேன். இவ்வளவு நேரம் தான் வழக்கேற்றும் போது தான் நான் வந்து ஜப்பம் பண்ணுவேன். பாக்கி உள்ள நேரத்துல சீரியல் பார்ப்பேன். அதெல்லாம் ஃபுல்லா டிவோஷனல் இதுல இல்லை, அவளையெல்லாம் சொல்ல முடியாது. பட் எந்த நேரமும் இதர் ரைட் என்னது மீனிங்ஸ் எழுது, அதோட என்ன டிரான்ஸ்லேஷன் எழுதணும், அப்புறம் ஜப்பா பண்ணணும், லெக்சர் கொடுக்கணும், திரும்பி வாக்கிங் போனாலும் அங்கேயே ஒரு லெக்சர். எனி டைம் he was doing that, பிரபுபாதா. சோ அந்த மாதிரி எந்த நேரமும் வந்து முழுமையாக உள்வாங்கப்பட்ட ஒரு நபர் ஆன்மீக செயல்களில் தனது முழு பங்களிப்பு காரணமாக ஆன்மீக ராஜ்யத்தை அடைவது உறுதி. இங்க பிரபுபாதா கொடுத்த இது போல நிறைய ஆச்சாரியர்கள் பகவான் இடத்தில் போறதுக்கு இந்த மாதிரி உள்ள பகவான் இடத்தில் போறதுக்கு உறுதி. அப்படி யாரு? பகவானே சொல்லியிருக்கார். பிரம்மார்ப்பணம் பிரம்மஹவிர் பிரம்மாக்னோ பிரம்மணாவுதம் பிரம்மைவ தேன கந்தவ்யம் பிரம்ம கர்ம சமாதினா. எந்த நேரம் பிரம்மானே பகவான் தான், கடவுள் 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 பகவான். இறுதியில் பகவானுடைய இடத்தில் போறது உறுதி. இன்னும் வரும் நிறைய, இந்த 8th chapterல நிறைய வரும். So we can concentrate. Yes, the last ஸ்லோகம் படிங்க மாதாஜி. 34 34 படிங்க. அது பாரு. தத்வித்தி தத்வித்தி பிரணிபாதேன பரிப்ருஷ்ணேன சேவையா உபதேக்ஷ்யந்தி தே ஞானம் ஞானினஸ்தத்வதர்ஷினஹ. ஸ்ரீ கிருஷ்ணா என்ன படிச்சு ஆன்மீக குருவை அணுகி உண்மை. இப்ப இதெல்லாம் நம்ம என்ன பண்ணணும்? ஃபர்ஸ்ட் இதெல்லாம் புரிஞ்சுக்கணும்னாக்கா ஏதோ புக் எடுத்தோம், பகவத்கீதா படிச்சேன், அவ்வளவுலாம் வராது. ஏன்னா நமக்கு அவ்வளவு கெப்பாசிட்டி இல்ல, சிம்பிள். சோ நம்ம என்ன பண்ணணும்? ஒரு ஆன்மீக குருவை அணுகணும். ஆன்மீக குருவை அணுகி உண்மையை அறிய முயற்சி செய், அடக்கத்துடன் அவரிடம் கேள்விகளை கேட்டு அவருக்கு தொண்டு செய். இதெல்லாம் அந்த குருகுல் இதுல இப்ப யாருக்கு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்கன்னா இவரும் கிருஷ்ணன் பலராமர் தான் உட்காந்து. கிருஷ்ணர் தெரியாத இதுதான். அண்ட் ஹூ இஸ் பலராமர்? அவருடைய ஒரு இதுதான், பிளீனரி எக்ஸ்பென்ஷன் தான், அவருடைய எக்ஸ்பென்ஷன் தான். அதனால அவ வந்து ஒண்ணும் தெரியாத மாதிரி, ஏன்னா ஒரு குழந்தை ஃபார்ம்ல வந்திருக்கா. அப்ப அவனும் குருகுல்ல போய் படிச்சிருக்கா. கிருஷ்ணரும் ஒரு ஒரு யங் பாய், ஒரு குழந்தைய பிறந்தப்பறம் அவரும் போயிட்டு குருகுல்ல சந்தீபனி ஆசிரமத்துல போயிட்டு சந்தீபனி முனிவர்கிட்ட எல்லாம் படிச்சிருக்கா. ஒண்ணும் தெரியாத மாதிரி ஹம்பிளா எல்லாம் கேட்டு படிச்சிருக்கா. சோ அடக்கத்துடன் அவரிடம் கேள்விகள் கேட்டு அவருக்கு தொண்டு செய்யணும். தொண்டு செய்யணும்னாக்க டூ சர்வீஸ் டு தி லார்ட், ஆச்சாரியா. ஏன்னா அவ வந்து குருகுல் சிஸ்டம். ஈவன் ஆன்லைன் பண்ணாலும் என்ன செய்யக்கூடாதுன்னு எல்லாம் கிடையாது. பட் ஹூ இஸ் அவர் ஆச்சாரியா? பிரபுபாதா. அவரும் இல்ல. அப்ப என்ன பண்ணலாம்? ஒரு புக்ஸ் வாங்கலாம், அவ்வளவுதான் முடியும் நம்மளால. இல்லையா? புக்ஸ் வாங்கலாம், படிக்கலாம். அதே அவருக்கு சேவை புரியுறா போல. இல்ல அதெல்லாம் புக்ஸ் ஆல்ரெடி இருக்கு. அப்ப என்ன பண்ணலாம்? பக்கத்துல இஸ்கான் கோயில் இருக்கா, பக்கத்துல இருந்தாதான் சௌரியம். தூரத்தை எங்கேயோ இருந்தோம்னா எவ்ரி டைம் போயிட்டு வரது முடியாது. நமக்கு என்ன சௌரியமா இருக்கலாம் அங்க போயிட்டு நம்ம என்ன அட்லீஸ்ட் இது பண்ணலாம், ஒரு சேவை ஏதாவது பண்ணலாமா கேட்கலாம். சம்திங் வி கேன் டு. சோ அந்த மாதிரி அதெல்லாமே தொண்டு புரியாது. ஒண்ணு இல்லையா, கிருஷ்ண இது ஃப்ரெண்ட்ஸ்டையோ நம்ம ரிலேட்டிவோ வீட்லயே இருக்கிறவா 4 பேர் இருக்கோம், நான் ஒருத்தையும் தான் படிக்கிறேன், அவளையும் சேர்த்து விட்டுடலாம். இதான் பகவத்கீதா தானே, படிக்கலாமே. ஒரு வாட்டி வந்து கேளு, நீ ஒரு வாட்டி வந்து கேட்டா உனக்கு புரியும் என்னது அப்படின்னு சொல்லிட்டு அவ இந்த மாதிரி சொன்னாலும். ஏன்னா 18th chapter இதெல்லாம் கொடுத்து யாரு இதெல்லாம் பண்றோம் அவெல்லாம் எனக்கு என்னுடைய ரொம்ப நல்ல பக்தர்கள், நான் என்னுடைய இடத்துக்கு கூட்டின்னு போயிடுவேன் பகவானே சொல்றேன். ஸோ இட் இஸ் ஆல் ரிலேட்டட் தான், எல்லாம் இந்த ஸ்லோகா எல்லாமே ரிலேட்டட். ஸோ இந்த மாதிரி பகவானுக்கு வந்து சேவை புரியணும்னாக்க இந்த மாதிரி யூ கேன் டெல் அதர்ஸ் டு ஜாயின். இப்போ நாட் வெரி லேட், 4th chapter தான் வந்திருக்கும். 5th chapterலையும் லெட் தெம் ஸ்டார்ட். அப்புறம் நெக்ஸ்ட் மந்த் இருக்கவே இருக்கு, தே கேன் கண்டினியூ. சோ அடக்கத்துடனும் அவரிடம் கேள்விகள் கேட்டு அவருக்கு தொண்டு செய்யணும். அப்புறம் உண்மை கண்டறிவது. யார் உண்மை கண்டறிந்தவர்கள்? இந்த மாதிரி ஆச்சாரியா. உண்மை கண்டவர்களான தன்னுணர்வு பெற்ற ஆத்மாக்கள் உனக்கு ஞானத்தை அளிக்க முடியும். அவனா உங்களுக்கு கைடு பண்ணி என்னது எது நல்லது எது கெட்டது எப்படி இருக்கணும்னு சொல்லி சொல்லுவா. So it's a very important shloka, one of the important shlokas. Okay, முடிஞ்சுட்டு. ஓம் தத் சதிதி ஸ்ரீமத் பகவத் கீதாசு உபனிஷத்சு பிரம்ம வித்யாயாம் யோக சாஸ்திரே ஸ்ரீ கிருஷ்ண அர்ஜுன சம்வாதே கர்ம சந்நியாச யோக அப்படி கூட இருக்கேன். இது மாத்தலாம். கர்ம சாரி, கரெக்டா படிக்கிறது கரெக்டா படிச்சு. கர்ம சந்நியாச யோகோ நாம கர்ம யோகோ நாம சதுர்த்தோ அத்தியாயः. மாதாஜி, அது கர்ம யோகா கிடையாது. ஞான கர்ம சந்நியாச யோகோ விட்டு போயிடுது. ஞான கர்ம சந்நியாச யோகோ நாம சதுர்த்தோ அத்தியாயः. சதுர்த்தம் மட்டும் சேஞ்ச் பண்ணி இது மாத்திரம் மறந்து போயிடுது. ஏன்னா இட்ஸ் ஆல் காப்பி பேஸ்ட் பண்ணி பண்றேன்.
எஸ், இப்போ வந்து சுருக்கமா நம்ம இன்னைக்கு என்ன படிச்சோமோ 4வது சாப்டர் ரீட் பண்ணிடலாம். பகவத்கீதையின் அறிவியல் முதலில் கிருஷ்ணரால் சூரிய கடவுளான விவஸ்வானிடம் பேசப்பட்டது. விவஸ்வான் என்ன பண்ணார்? தனது சந்ததியினருக்கு அறிவியலை கற்றுக் கொடுத்தார். அவர் அதை மனித குலத்திற்கு கற்பித்தார். இந்த அறிவு கடத்தும் முறை இந்த அறிவை கடத்தும் முறை சீர்வரிசை என்று அழைக்கப்படுகிறது. டிசிப்ளிக் சக்சஷன். எப்பொழுதெல்லாம் எங்கெல்லாம் மதம் குறைகிறதோ, எங்கெல்லாம் மத சார்பினை பெருகுகிறதோ சார்பின்மை அங்கெல்லாம் கிருஷ்ணர் ஜட இயற்கையால் தீண்டப்படாமல் தனது அசல் ஆழ்நிலை வடிவில் தோன்றுகிறார். He will make the correction. இறைவனின் அதீத தன்மையை உணர்ந்தவன் மரணத்தின் போது இறைவனின் நித்திய இருப்பிடத்தை அடைகிறான். ஒருவருக்கு நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ கிருஷ்ணரிடம் சரணடைகிறார்கள். டைரக்டா இப்ப பக்தி பண்ணி இல்ல வேற விதமா ஸ்கிரிப்சுரல் ஸ்டடிஸ் எல்லாம் பண்ணி ஞானத்தை வளர்த்து ஞான யோகாவா அவங்க வந்து அடையறா. சில பேர் பக்தி யோகத்துக்கு போவா, சில பேர் கர்ம யோகா. ஒரு முறையில அவ வந்து ஒருத்தர் சேவை போகிறார். ஒருவரின் சரணாகதிக்கு ஏற்ப கிருஷ்ணர் அருளுகிறார். கிருஷ்ணர் வர்ணாசிரமம் என்ற அமைப்பை உருவாக்கினார். சமூக மற்றும் ஆன்மீக வாழ்க்கையின் பிரிவுகளுடன் அவர்களின் மனோதத்துவ இயல்புகளுக்கு ஏற்ப மக்களை ஈடுபடுத்தினார். உழைப்பின் பலன்களை பரமாத்மாவிடம் தியாகம் செய்வதன் மூலம், அதை பலநோக்கு செயல் இல்லாம பகவான் கற்பனம் என்ன அவுட்கம் he will take care. அவர் என்ன கொடுக்குறோம் பிரசாதமா நம்ம லைஃப்ல லீடு பண்ணிட்டு போனோம். மக்கள் படிப்படியாக ஆழ்நிலை அறிவின் தளத்திற்கு உயர்கிறார்கள். வேதத்தின் வெளிப்படுத்தப்பட்ட அறிவை சந்தேகிக்கும் அறியாமை மற்றும் நம்பிக்கையற்ற மக்கள்கள் யார் வந்து வேதங்கள் பகவான் எல்லாம் புரிஞ்சுக்காம சந்தேகிக்கிறாங்களோ அவர் ஒருபோதும் மகிழ்ச்சியாக இருக்க முடியாது அல்லது கடவுள் உணர்வை அடைய முடியாது. சோ நமக்கு we should have firm faith in the Lord and the scriptures also. நம்மளை வந்து நல்லா வழி நடத்துறது. ஓகே, இப்ப நாளைக்கு என்ன பார்க்க போறோம்னாக்கா சந்நியாசம் பெற்றா கர்ம யோகா பெஸ்டா அப்படின்னு பார்க்க போறோம். எது நல்லதுன்னு பார்க்க போறோம். சந்நியாசம் நல்லதா இல்ல கர்ம யோகா நல்லதா? அப்புறம் கர்ம யோகா இஸ் பெட்டர் தென் சந்நியாசம், அதுவும் நம்ம பார்க்க போறோம். 2-6 கர்ம யோகம் விசிஷ்யத்தை ரொம்ப நல்லது கர்ம யோகா தான். அப்புறம் நிஷ்காம கர்ம யோகா கர்ம பந்தத்திலிருந்து விடுவிக்கிறது. குருவன் அப்படின்னா லிப்பியத்தை நம்ம பந்தப்பட்டிருக்கோம் இல்லையா, அதுல இருந்து நிஷ்காம கர்மா பகவானுக்கு வேண்டி செயல்படும் போது எல்லாம் அந்த அகர்மா லெவல்ல நம்ம பண்ணணும். எல்லாம் இனிமே அந்த ரிலேட்டட் இதுதான் வரும். அப்ப நம்ம வந்து அந்த பந்தம் பந்தம் பாவம் புண்ணியம் அந்த பந்தத்திலே நம்மளை விடுவிச்சு விடுறது. கிருஷ்ணன் மீது கவனம் செலுத்துவதன் மூலம் விடுதலை. ஞாத்வாமாம் சாந்தி முச்சதி. இந்த ஞானம் நமக்கு வந்துடுச்சுன்னா நமக்கு என்ன இருக்கும்? டோட்டலி at peace, we can live at peace. So peace formula என்னது? கிருஷ்ணன் மீது நமக்கு நம்பிக்கை வைக்கணும். அவர் என்ன சொல்லியிருக்காரோ பகவத்கீதை பிளைண்டடா நம்ம வந்து அப்படியே ஃபாலோ பண்ணிட்டு போலாம். So we won't be lost. இப்ப வந்து நம்ம இது முடிச்சுடலாம். பஞ்சதத்துவம். ஜெய ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்யா. இவர் தான் ஜெய ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்யா. கிருஷ்ணாவோட அவதாரம் நம்ம கிளாஸ் சொன்னேன்னா நினைவில் எனக்கு. கிருஷ்ணர் பிளஸ் ராதா, அவர் ராதாராணியோட அவதாரமா இவர் வந்திருக்கார். ஏன்னா அவர் கிருஷ்ணரோட எல்லா ஆப்புலன்ஸ் இருக்கும் அவர்கிட்ட. ஆனா ராதா தேவியோட இது நிறம், ராதா தேவியோட நளினம் எல்லாம் அவர்கிட்ட இருக்கு. ஏன்னா அவருக்கு வந்து மெயினா கிருஷ்ணன் தெரியணுமா இருந்தது. இவ்வளவு ராதாராணி என்ன வந்து லவ் பண்றாளே, என்னதான் எங்கிட்ட இருக்குன்னு சொல்லிட்டு அவர் லவ் பண்றா. ஐ வாண்ட் டு நோ தட். அந்த சோழி இன்னைக்கு வந்து பார்த்தாதான் எனக்கு தெரியும் எப்படி இவ்வளவு என் பேர்ல அன்பு வச்சிருக்காங்க. சோ இந்த மாதிரி ஒரு அவதாரம் எடுத்து இஸ் ஏபிள் டு ரியலைஸ், ஓ எங்கிட்ட இந்த ஆப்புலன்ஸ் இருக்கு, இதனால ராதாராணி மயங்கி போறா அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு உருவத்தை எடுத்து வர. அதான் சைத்தன்ய மகாபிரபு. இவர் வந்து பலராமர், நித்யானந்தர். இவர் பேரு நித்யானந்தர், பலராமரோட அவதாரம் வரார். இவர் வந்து ஸ்ரீவாசாதி. இவர் வந்து விஷ்ணு அண்ட் இது சிவன் தத்துவத்தோட அவர் வந்து அந்த ஆப்புலன்ஸ்ல வரார். இவர் வந்து ராதாராணி, டோட்டலி ராதாராணியோட. இவர் வந்து ஸ்ரீவாசாதி, இவர் தான் ஸ்ரீவாசாதி. நிமிஷம். நித்யானந்தா, ஸ்ரீ அத்வைதா, இவர் கதாதரா, இவர் வந்து ஸ்ரீவாசாதி. இவர் வந்து பக்தர்கள் ஒரு நல்ல சிறந்த பக்தர்கள் எப்படி இருப்பாங்க அந்த மாதிரி உருவல் இவர் வர. அப்ப இவாள் இந்த பஞ்ச தத்துவம் எல்லாமே பகவானோட ஒரு அம்சங்கள் தான். வாழ்க்கையில ஒரு வணக்கம் செலுத்திட்டு நம்ம வந்து ஹரே கிருஷ்ண மாமத்தை சொல்றோம். இவெல்லாம் நம்மளை காப்பாற்றுவா அப்படின்னு. அப்ப நம்ம அந்த பஞ்ச தத்துவம் சொன்னோம். ஜெய ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்யா பிரபு நித்யானந்தா ஸ்ரீ அத்வைத கதாதரா ஸ்ரீவாசாதி கௌர பக்த விருந்தா. அவரோட டிவோட்டிஸ்க்கும் நம்ம வந்து வணக்கம் செலுத்துறோம். ஹரே கிருஷ்ண மாமத்துல ஒரு வாட்டி சொல்லிக்கலாம். ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. இப்போ வந்து கன்க்ளூடிங் பிரேயர்ஸ். உங்களுக்கு எல்லாம் நமஸ்காரம் சொல்லணும் இல்லையா? வைஷ்ணவாஸ்கெல்லாம் வந்தவர் நீங்க இவ்வளவு எஃபர்ட் எடுத்துன்னு வந்திருக்கீங்க, உங்களுக்கு ஒரு நமஸ்காரம்.
வைஷ்ணவாஸ். So வாஞ்சாகல்பதருभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. अनंत कोटि वैष्णव वृंद की जय. जय अनंत कोटि भक्त वृंद की जय नामा श्रील प्रभुपाद की जय नामाचार्य हरिदास ठाकुर की जय. ஹரே கிருஷ்ணா. இதெல்லாம் சத்தமே வர மாட்டேங்கிறது. அப்படி ஜெயக்காவது வாய திறந்து துறங்கோ, இவ்வளவு யூ கேன் புட்ல, யூ கேன் புட் சம் எஃபர்ட்ஸ். ஒரு ஜெய சொல்றது என்ன பொறுத்து, பகவானுக்கு தானே ஜெய சொல்றோம் இல்லையா? கிருஷ்ண ஹரே கிருஷ்ண மகாமந்திர की जय श्री चैतन्य महाप्रभु की जय भगवद गीता और भागवत ग्रंथ की जय श्री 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 राधा गोविंद की जय और प्रेमानंदे. हरे जय. हरे बोल. ஓ ஹரி ஹரி போல். ரொம்ப பேட்டரி லோ. ராத்திரி 9 மணி கிளாஸ் இருக்கு. ஒரு நிமிஷம் இதை முடிச்சு விடுறேன். ஸ்டாப் ஷேர்.